ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம பக்தி சதாச்சார்ல ஆச்சாரியர்கள் பத்தி நிறைய பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து வைஷ்ணவ கல்ச்சர் பார்த்தோம், அப்புறம் வைஷ்ணவ எத்திகேட்ஸ் அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் தசாவதாரம், ரொம்பவே வந்து நிறைய தாத்பரியங்கள் பாகவதத்துல இருந்து ரிலேட்டடா நிறைய நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ஆச்சாரியர்கள் பத்தி நம்ம பார்க்க போறோம். எப்படி வந்து பாகவதத்துல இருந்து பியூர் டிவோட்டீஸோட அவங்களோட டிவோஷனல் சர்வீஸ், அவங்களோட மைண்ட் செட், அவங்களோட அந்த நேச்சர், ஒரு பியூர் டிவோட்டி எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து இந்த மெட்டீரியல் உலகத்துல இருந்து எப்படி அவங்க டிட்டாச்சா இருப்பாங்க, பக்தியில அவங்க எந்த மாதிரி இருப்பாங்க. ஏன்னா பியூர் டிவோட்டிஸ் எப்பயுமே வந்து லிபரேஷனும் கேட்க மாட்டாங்க, இந்த மெட்டீரியல் ஆப்புலன்சஸும் கேட்க மாட்டாங்க. இந்த ஜட வாழ்க்கையிலயும் எந்த சந்தோஷங்களும் எனக்கு வேணும் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க வந்து கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி முக்தி அதையும் வந்து கேட்க மாட்டாங்க. எந்த இடத்துல இருந்தாலும் பக்தி சேவையில என்ன ஈடுபடுத்தணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுலதான் அவங்க இருப்பாங்க அப்படின்றத நம்ம வந்து நிறைய தசாவதாரங்கள்ல நம்ம இப்ப பிரகலாத் மகாராஜ் பார்த்தோம். அந்த மாதிரி நிறைய இந்த ஓஷன் சர்னிங் ஆஃப் மில்க் ஓஷன் அதுலயும் நம்ம வந்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். தேவர்கள் சைட்ல இருந்து எப்படி வந்து நம்ம வந்து பார்க்கிறோம். தேவர்கள் கரெக்டா ப்ராசஸ் அவங்க ஃபாலோ பண்றாங்க. அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா அவங்களே டெசிஷன் எடுக்கிறது கிடையாது, குரு கிட்ட சரணம் அடைகிறாங்க. குரு வந்து பிரம்மா கிட்ட சரணம் அடைகிறாங்க இல்லைங்களா, பிரகஸ்பதியோட. அதுக்கப்புறம் பிரம்மா என்ன பண்றாங்க, பகவான்கிட்ட சரணம் அடைகிறாங்க. அதனால எப்பயுமே அதுவும் இல்லாம அவங்க குட்னஸ் நேச்சர்ல இருக்காங்க, பாபங்கள் அவங்க பண்றது இல்ல. ஆனாலும் சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ்ல முழுக்க முழுக்க அவங்க தன்னை ஈடுபடுத்திக்கிறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் அசுரர்கள் அவங்க என்ன பண்றாங்க, குருவை வந்து அந்த அளவுக்கு அவங்க ரெஸ்பெக்ட் பண்றது இல்ல. அப்படியே இருந்தாலும் அவங்க ரஜோகுணம் தமோகுணம் மேலோங்கி இருக்கிறதுனால எதையாவது ஒண்ணு நம்ம அடையணும், அதனால நம்ம மத்தவங்கள அடிமைப்படுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்கிறதுனால அவங்கள நம்ம வந்து பகவான் வந்து அவங்களுக்கு எப்பயும் சாதகமா இருக்கிறது இல்ல அப்படின்றத பார்க்கிறோம். ஆனா அதுல எக்ஸெப்ஷன் பார்த்தோம்னா பிரகலாத் மகாராஜ், பலி மகாராஜ்லாம் வந்து அசுரர்களா இருந்தாலும் வந்து அவங்க வந்து நல்ல டிவோட்டிஸா இருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம நிறைய பார்த்தோம் இல்லைங்களா. இந்த மாதிரி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ முக்கியமா வந்து சர்னிங் ஆஃப் மில்க் ஓஷன்ல என்ன நம்ம பார்த்தோம்னா, எல்லாருக்கும் ஒண்ணுதான், டீமன்ஸ்கா இருக்கட்டும், தேவர்களுக்கா இருக்கட்டும், அசுரர்கள் தேவர்கள் ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி தான் இருந்தது நிலைப்பாடு இல்லைங்களா. அதாவது இது பார்க்கடல இருந்து அமுதம் எடுக்கிறதுல டைம் ஒண்ணுதான், அவங்களோட செயல் ஒண்ணுதான், எல்லாமே ஒன்னாதான் இருந்தது. ஆனா அவங்களோட ஆட்டிடியூட் பகவானை நோக்கி இருந்தது, எப்படி இருந்ததோ அதற்கேத்த மாதிரி அவங்களுக்கு பிரதிபலன் கிடைச்சதுன்னு. அதே மாதிரி நம்ம எல்லாருக்குமே டைம் ஒண்ணுதான், அதே மாதிரி நம்மளோட செயல்பாடுகளும் பாத்தீங்கன்னா நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டி நம்ம செய்யணும், எல்லாமே வந்து ஒரே மாதிரி. ஆனா நம்மளோட டெசிஷன் பகவான் பக்கம் இருக்குதா இல்ல பகவானுக்கு ஃபேவரபிளா இல்லாம இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணணும், பகவான் பக்கமா நம்ம எப்பயுமே இருக்கணும். அதுலயும் முக்தியையும் இந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷனையும் எதிர்பார்க்காம பக்தி சேவையில் ஈடுபடணும் அப்படின்ற தாத்பரியங்களை நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. இப்ப அதே மாதிரிதான் இப்போ ஆச்சாரியர்கள், ஏன்னா இந்த சம்பிரதாயங்கள்ல வளர்றதுக்கு காரணமே ஆச்சாரியர்கள் இல்லைங்களா. அவங்க இல்லைனாலும் நம்மளால இந்த அளவுக்கு பக்தி சேவையில ஈடுபட முடியாது, பக்தி மார்க்கத்துல ஈடுபட முடியாது. அப்ப அவங்களோட வாழ்க்கை வரலாறையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். எவ்வளவு கஷ்டங்களுக்கு மத்தியிலும் மத்தவங்களுக்கு நன்மை சேரணும், நன்மை அடையணும்ன்றதுக்காக எவ்வளவு பிரயத்தனப்பட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கும் பட்சத்துல அப்பதான் நம்மளுக்கு இதோட வேல்யூ என்னன்னு தெரியும். இதை நம்ம கண்டிப்பா வாழ்க்கையில கடைபிடிக்கணும் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அவ்வளவு ஈஸியா கிடைச்ச ஒரு விஷயம் கிடையாது. கிடைத்தற்கரிய பொக்கிஷம் நமக்கு ஆச்சாரியர்கள் மூலியமா கிடைச்சிருக்கு. அவங்க வாழ்க்கையை அவங்க தியாகம் பண்ணி நமக்கு இதை கொடுத்துருக்காங்க. அப்படின்ற பட்சத்துல இந்த கம்யூனிட்டிக்கும் நம்ம வந்து ஃபேவரபிளா இருக்கணும். நம்மளால எந்த ஒரு கஷ்டமும் வந்துடக்கூடாது. அதுலயும் நம்ம ரொம்ப ஸ்திரமா இருக்கணும். அதே மாதிரி பக்தி சேவையிலும் நம்ம நல்லபடியா ஈடுபடணும் அப்படின்ற ஒரு வைராக்கியம் நமக்குள்ளார வளரும். அதனால எப்பயுமே ஆச்சாரியர்கள் பத்தியும் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதுல நம்ம போன வாரம் வந்து பிரபுபாதாவோட பாஸ்ட் டைம்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். 3 விஷயங்கள், S³ அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு வந்து சம்ஸ்காரம், இதை வந்து நல்லபடியா ஃபாலோ பண்ணணும், எந்த இடத்துலயும் விட்டு கொடுத்துடவே கூடாது அப்படின்றத நம்ம கத்துக்கிறோம்ன்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து சஃபரிங்ஸ் வரும்போது என்ன நிலைப்பாடுல நம்ம எடுத்துக்கணும் அது அப்படின்றதையும் வந்து தெரிஞ்சுப்போம் பிரபுபாதாவோட வாழ்க்கையில இருந்து. அப்புறம் ஷெல்டர், எப்படி சரணம் அடையிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுப்போம்ன்றத பார்த்தோம். இது 3 தான் பிரதானமா நம்ம வந்து பிரபுபாதாவோட வாழ்க்கையில நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுல சம்ஸ்காரம், அவங்க தந்தை
அத வந்து பிரபுபாதாவுக்கு சின்ன வயசுல இருந்தே அத வந்து நல்ல முறையில குடுத்த அந்த ஒரு தாத்பரியத்தினால, பிரபுபாதாவால என்ன பண்ண முடிஞ்சது? அந்த சம்ஸ்காரத்த என்னைக்குமே அவங்க வாழ்க்கையில விடவே இல்ல. இல்லைங்களா? பக்தி மார்க்கத்தையும், வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய கொள்கைகளையும். பார்த்தீங்கன்னா, டெய்டி வொர்ஷிப்னா இப்படிதான் இருக்கணும். கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்னா அந்த ஸ்ட்ரிக்ட்னஸ் இந்த தாத்பரியத்துல தான் இருக்கணும். அப்படின்றத எந்த இடத்துலயுமே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாம கொண்டு வந்ததுனால, அவங்களாலயும் என்ன பண்ண முடிஞ்சது? ஆ பக்தி மார்க்கத்துல நிலைச்சிருக்க முடிஞ்சது. அதே மாதிரி அந்த பக்தி மார்க்கத்துல அவங்கள நல்லபடியா கொண்டு வந்ததுனாலயே, அவங்களால வாழ்க்கையில தனக்கு கிடைச்ச கஷ்டங்களையும் அவங்களால என்ன பண்ண முடிஞ்சது? ஓவர் கம் பண்ண முடிஞ்சது. குரு கிட்ட அவங்களுக்கு இருந்த அந்த அ பக்தி. அ அவங்க சொன்ன அந்த வார்த்தைகள ஸ்திரமா எடுத்துக்கிட்டாங்க இல்லைங்களா? இத வந்து கண்டிப்பா நம்ப வாழ்க்கையில செய்யணும். குருவோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ நம்ப கண்டிப்பா அ கொ அ செ ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம். இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு. அப்ப அவங்க குரு சொன்னது 2 விஷயங்கள் தான். ஒண்ணு வந்து அ எல்லாருக்கும் இந்த கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ கொண்டு போய் சேர்க்கணும்னு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அ நெறைய புக்ஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு இந்த 2 விஷயங்கள் வந்து குடுத்திருந்தாங்க. அப்ப அத என்ன பண்ணியிருக்காங்க பிரபுபதா? அவங்க வாழ்க்கையில கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்புறம் சஃபரிங்ஸையும் அவங்களால ஓவர் கம் பண்ண முடிஞ்சது. அப்புறம் யார்ட்ட சரணாகதி பண்றாங்க? ஷெல்டர் யார்ட்ட அடையறாங்க? பகவான் கிட்ட இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி விஷயங்கள். அவங்க இறக்கும் தருணத்திலயும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த லாஸ்ட் அதான் அந்த இறப்பு கூட எப்படி இருக்கணும்ன்றத பிரபுபாதா வந்து தன்னோட வாழ்க்கையில காமிச்சு குடுத்துருக்காங்க. அந்த ஒரு கடைசி நொடி வரைக்கும் என்ன பண்ணாங்கன்னா, அந்த பாகவதத்தோட டிரான்ஸ்லேஷன்ஸ அவங்க வந்து குடுத்துட்டே இருந்திருக்காங்க. சரிங்களா? அத நிறுத்தவே இல்ல. கடைசி மூச்சு வரைக்கும் அந்த பக்தி சேவையில தன்னை ஈடுபடுத்திக்கிட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அந்த அந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து அப்ப சரணடையறது, பக்தி மார்க்கத்துல எப்படி நிலைச்சு நிற்கிறது, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும்போது, நமக்கும் ஒரு புரிதல் ஏற்படும் இல்லைங்களா? அ நம்பளும் வந்து பக்தியில சிறந்து வரணும். இப்படிப்பட்ட ஆச்சாரியர்களோட பரம்பரையில நம்ம வந்து கனெக்ட் ஆகியிருக்கோம். அப்படின்னும்போது இதோட வேல்யூ என்னன்னு தெரியும். இதை வந்து எந்த நிலையிலும் நம்ம வந்து பங்கம் ஏற்படாம நம்ம ஃபர்ஸ்ட் இருக்கணும். அது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி நம்ம வந்து இத வந்து இன்னும் நல்லா நெறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும். நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. பிரபுபாதா எடுத்துக்கிட்ட கஷ்டங்கள் அளவுக்குலாம் நம்மளால எடுத்துக்க முடியலனாலும் கூட, ஓரளவு சிரமப்பட்டாவது நம்ம என்ன பண்ணணும்? எல்லாருக்கும் இந்த கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ கொண்டு போய் சேர்க்கணும். அப்படின்ற ஒரு மன உறுதி நமக்கு ஏற்படும். இன்னைக்கு நம்ம நெக்ஸ்ட் ஹால்ஃப் அதாவது பாஸ்ட் டென்ஸ் ஆஃப் பிரபுபாதா அத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர் சொல்லிடலாம். ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरुं श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहन ललिता श्रीविशाखान्वितांश। हे कृष्ण करुण सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुपस्य कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्तदेशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். நம்ம போன வாரம் எது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, பிரபுபாதா வந்து நிறைய அதாவது ஃபர்ஸ்ட் ரொம்ப அதாவது பேம்பர்டான வாழ்க்கை. அவங்க அப்பா அம்மா வந்து அவங்கள அப்படி பாதுகாப்பா
எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்து அவ்வளோ நல்லபடியா அவங்க வளர்த்துட்டு வந்தாங்க. அதே சமயத்துல ஸ்பிரிச்சுவலாவும் நல்லபடியா அவங்கள கொண்டு வந்தாங்க. ஏன்னா ஆஸ்ட்ராலஜில சொல்லியிருந்தாங்க, பிரபுபதா வந்து என்ன பண்ணுவாங்களாம், 60 வயதுக்கு மேல வந்து அவங்க கடல் கடந்து போய் நெறைய கோயில்கள் வந்து கட்டுவாங்க அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அதனால அவங்க அம்மாவுக்கு வந்து தன்னோட பையன் வந்து வெளிநாட்டுல, அதாவது லண்டன்ல போய் லாயரா இருக்கணும், அவங்க வாழ்க்கைய அவங்க வாழணும் அப்படின்ற ஒரு விருப்பம் இருந்தாலும், அவங்க தந்தை என்ன பண்ணாங்க, அதெல்லாம் வந்து என்னோட பிள்ளைக்கு வேண்டாம் அப்படின்றத ஏன்னா அங்க போனா இந்த ஆன்மீகத்திலேருந்து விலகி வந்துருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தினால என்ன பண்ணாங்க அவங்க, அவங்க வந்து அதுக்கு சம்மதிக்கவே இல்ல. முழுக்க முழுக்க வந்து மிருதங்கம் கத்துக் குடுக்கறது, கீர்த்தன் பண்ண சொல்லிக் குடுக்கறது, இந்த மாதிரி நெறைய விஷயங்கள அவங்கள அப்புறம் கோயில்ல வந்து அதாவது கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பூஜைகள் பண்ற விஷயங்கள் இதெல்லாம் அவங்கள என்கேஜ் பண்ணியிருந்தாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதற்கப்புறம் நெறைய படிச்சாங்க பிரபுபாதா. படிச்சதுக்கு அப்புறம் வந்து ஃப்ரீடம் ஃபைட்டிங்லாம் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் சந்திச்சாங்க. இப்படின்றதெல்லாம் இன்னும் நெறைய பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அவங்க ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்லாம் சந்திச்சதுக்கு அப்புறம் அதாவது பிசினஸ்லாம் வந்து நல்லபடியா அவ்ளோ வெ வெல்தியா அவங்களோட வாழ்க்கை கல்யாணம் ஆனதுக்கப்புறம் குழந்தைகளோடலாம் இருக்கும்போது அவங்களுக்கு அவ்வளோ ஒரு நல்ல ஒரு வெல்தியான லைஃப் ஸ்டைல் வந்து நெறைய பவர்ஃபுல்லான நெறைய பிசினஸ் கான்டாக்ட்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு இருந்தது அப்படின்ற பட்சத்துல நம்ம பார்த்தோம். அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, அவங்க ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர சந்திக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்போது, அப்ப பிரபுபாதா கேட்ட கொஸ்டின் இதுதான். நம்ம நாடே அடிமையா இருக்கு அப்படின்னும்போது நம்மளோட அ த அ ஸ்பிரிச்சுவல் நாலேட்ஜ யாரு எடுத்துப்பாங்க அப்படின்னு கேட்டப்ப, அ அரசாங்கத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்ல. எந்த அரசாங்கமா இருந்தாலும் நம்ம வந்து இந்த ஆன்மீகத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்கா. நீங்க வந்து இப்ப பிரிட்டிஷ் இதுல இருந்தாலும் நீங்க வந்து இத வந்து கொண்டு போய் உலகத்துல வெளியில எல்லாருக்கும் சேர்க்கணும் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு குறிப்பிட்டு குடுத்திருந்தாங்க. இருந்தாலும் பிரபுபாதாவோட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவங்களுக்கு அ வெளியில வந்தோனே, அவங்க ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் பார்த்து வெளியில வந்தோனே, அவங்க நண்பன் கேட்டதுக்கு, "எனக்கு இவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா எனக்கு திருமணமாகி குழந்தைகள் இருக்காங்க. அதனால நான் இந்த விஷயத்துல என்னால ஈடுபட முடியாதுன்னு தான் சொல்லிட்டாங்க ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நெறைய விஷயங்கள நம்ம பார்த்தோம். அதுல வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ம் அ ஒரு ஒரு காலகட்டத்தில என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அ அவங்களோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர பார்த்தாங்க. அ எல்லா எல்லா விஷயங்களும் அவங்க வந்து கேட்டுக்கிட்டாங்க. அப்ப அவங்க என்ன சொன்னாங்க, "நீங்க ப்ரீச் பண்ணணும்." அப்படின்றத இன்சிஸ்ட் பண்ணிட்டே வந்தாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். சரிங்களா? இது இந்த பக்கம் இப்படி இருக்க, இந்த பக்கம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பிசினஸ்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா வந்து முன்னாடி நெறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. அலகாபாத்ல வந்து டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்குலாம் அவங்க வந்து ரொம்பவே ஃபண்ட் எல்லாம் வந்து அவங்களும் குடுத்தாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாவும் அந்த பவர் இருந்தது இல்லைங்களா? அவங்களோட கான்டாக்ட்ஸ் பவர். அதன் மூலியமா அவங்க வந்து டொனேட் பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா வந்து பிசினஸ்ல வந்து அவங்களுக்கு படிப்படியா லாஸ் ஆக ஆரம்பிச்சது. ஃபேமிலியோட சப்போர்ட்டும் வந்து பக்தியில அவங்களுக்கு அந்த அளவுக்கு இல்ல. அப்போ இந்த பக்கம் வந்து சந்நியாசம் பக்கம் அவங்கள வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா பிரபுபாதா வந்து ஒரு தடவையும் வந்து நான் இதுக்கெல்லாம் வர்றதில்ல. ஏன்னா எனக்குன்னு வந்து குடும்பம் இருக்கு. என்னோட குடும்பத்த விட்டுட்டு என்னால வர முடியாதுன்றதுல ரொம்ப ஸ்திரமா இருந்தாங்க. சரிங்களா? இப்படியே அவங்களோட வாழ்க்கை போயிட்டே இருந்தது. அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே ஃபேமிலியும் பக்தியில சப்போர்ட்டிவா இல்ல. பிசினஸ்லயும் ரொம்பவே தோல்வி. 5,000 தான் வச்சிருந்தாங்க. அதையும் வந்து இன்வெஸ்ட் பண்ணாங்க. அதுவும் அந்த அளவுக்கு அவங்களுக்கு அ முழுமையா வந்து ரிசல்ட் நல்லதா குடுக்கல. அப்புறம் ப்ரீச்சிங் அதுவும் வந்து நெறைய பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ப்ரீச்சிங்கும் கூட பிரபுபாதாவுக்கு அவ்வளவு நல்ல ஒரு நிலை அவங்களுக்கு அதாவது நல்ல ஒரு முன்னேற்றத்த குடுக்கல. இப்படி எந்த ஒரு விஷயமுமே அவங்களுக்கு பாசிட்டிவ் சைடே குடுக்காம இருக்கிற பட்சத்துல, அவங்களுக்கு பாகவதத்துல ஒரு அ ஸ்லோகம் 10வது கேன்டோல படிச்சாங்க. அதுல என்ன குறிப்பிட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆ கிருஷ்ணருக்கு வந்து ஒருத்தவங்கள ரொம்ப புடிச்சிருச்சு அப்படின்னா, அவங்கள வந்து ரொம்ப நல்ல அனுக்கிரகம் பண்ணுவாங்களாம். அது என்ன அனுக்கிரகம்னா, தனக்கு சொந்தமாக்கிக்கப்ப சொந்தம் எடுத்துக்குவாங்களாம். அதாவது வந்து அவங்க கிட்ட உள்ள அந்த பந்தங்கள் எதுலெல்லாம் அவங்க பந்தப்பட்டுருக்காங்களோ, அதெல்லாம் அவங்க கிட்டேருந்து விலக்கி, தனக்கு மட்டுமே சொந்தமாக்கிப்பாங்க. ஏன்னா கிருஷ்ண பக்தின்றது கிருஷ்ணா வந்து அவ்ளோ பொசெசிவ் இல்லைங்களா? பகவான் வந்து ஆ ந நம்மளோட அன்ப அவங்களுக்கு மட்டும் குடுக்கணும். அந்த அளவுக்கு ஒரு பொசெசிவா இருப்பாங்க அவங்களோட டிவோட்டீஸ்ட்ட. அப்ப அந்த மாரி ஒரு ஸ்லோகமும் உண்டு. 10வது கேண்டல்ல. அதுல வந்து குறிப்பிட்ட விஷயங்கள்லாம் வந்து பிரபுபாதா படிச்சுட்டு இருக்கும்போது, அவங்க நண்பன் சொன்னாங்களாம். பிரபுபாதா கேட்டாங்களாம், "இந்த ஸ்லோகம் எனக்கு வந்து பொருந்துதே" அப்படின்னும்போது, "ஆமா இது உனக்கு பொருந்துன ஸ்லோகம் தான். நீ வந்து உடனே சந்நியாசம் வாங்கிக்கணும்." அது மாரி அவங்க ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் வந்து 3 தடவ கனவுல வந்து சொன்னாங்க. இந்த மாரி நீ வந்து சந்நியாசம் எடுத்துக்கோ அப்படின்னு. ஆனா ஒரு தடவையும் ஃபேமிலி தான் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன
இருக்கு, நான் பார்க்கணும் அப்படின்ற விஷயத்துல ஸ்திரமா இருந்தாங்க. அப்போ அவங்க மனைவியும் வந்து அவங்கள வந்து கொஞ்சம் இது டிசப்பாயின்ட்மென்ட் பண்ணிட்டாங்க. அதாவது அவங்க எழுதின நெறைய நோட்ஸ், டிரான்ஸ்லேஷன்ஸ் எல்லாத்தையும் வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆ இதுக்கு விலைக்கு குடுத்து டீ பவுடர் டீ வாங்கி வாங்கிக்கிட்டாங்க குடிச்சுட்டாங்க. அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்போ அதனால அவங்களுக்கு வந்து பிரபுபாதா வந்து இயல்பா கேட்டிருக்காங்க. அ "உனக்கு டீ முக்கியமா? நான் முக்கியமான்னு?" அதுல அவங்க விளையாட்டா ஒரு ம் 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 இதுவா அ ச "எனக்கு டீ தான் முக்கியம்" அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அது பிரபுபாதாவ ரொம்ப பாதிச்சதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க வீட்ட விட்டு வெளியில வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் வந்து ஆனா எல்லாரும் வந்து அவங்க பிசினஸ் விஷயமா வெளியில போறாங்கன்னு நெனச்சுட்டு இருந்தாங்க. ஆனா போனவங்க வானப்பிரஸ்தா அந்த ஒரு விஷயத்துக்காக அவங்க வெளில போயிருக்காங்க. இந்த மாரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, டெல்லியில போயிட்டு நெறைய வந்து புக்ஸ் அ டிஸ்ட்ரிபியூஷன்க்கு பிருந்தாவன் போனாங்க. பிருந்தாவன் போயிட்டு ஒரு டெம்பிள்ல ரூ. 5 மாதம் வந்து ரென்ட். அதுக்காக அதுல வந்து அவங்க வந்து அந்த கோயில்ல வந்து தங்கியிருந்தாங்க. யமுனை ஆற்றங்கரையிலேயே. சரிங்களா? அப்ப அவங்களுக்கு வீதியில நடக்கும்போது என்னோட வாழ்க்கை எந்த பக்கம் போகுதுன்னு தெரியலையே! அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறியோடயே அவங்க வந்து பிருந்தாவன்ல பரிக்கிரமாலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நெறைய மறுபடியும் வந்து பூஜைகள் அந்த கோயில்ல நடக்கிற பூஜைகள்ல பங்கெடுத்துப்பாங்க. அப்புறம் வந்து டிரான்ஸ்லேஷன்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டிரான்ஸ்லேஷன்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு வந்து டெல்லியில வந்து பிரிண்டிங் பிரஸ் ஒருத்தவங்க வச்சிருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து பிரிண்ட் பண்ண சொல்லி அ அ அவ்வளோ காசு இருக்காது. அவங்க கிட்ட ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரத்த மட்டும் எடுத்துக்கிட்டு பிரபுபாதாவே பிரிண்ட் பண்ணிப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து அ யா ஏன்னா பிரிண்ட் பண்ண அவங்ககிட்ட குடுத்தா நெறைய செலவாகும்ன்றதுக்காக, இவங்களே வந்து பிரிண்ட் பண்ணுவாங்க. ஆ அந்த பிரஸ் மட்டும் அந்த மெஷின் மட்டும் யூஸ் யூஸ் பண்ணிப்பாங்க. இப்படி வந்து அப்புறம் எடுத்துட்டு போய் அத எல்லார்ட்டயும் கொண்டு போய் சேல்ஸ் பண்ண போவாங்க. பேக் டூ காட் மேகசின் அதெல்லாம். அப்ப அதுலேருந்து கிடைக்கிற வருமானத்த வச்சு, மறுபடியும் வந்து பேப்பர்ஸ் வாங்குவாங்க. மறுபடியும் தன்னோட டிரான்ஸ்லேஷன்ஸ் அவங்க வந்து பிரிண்ட் பண்ணுவாங்க. அதுக்கு தான் வந்து அவங்க யூஸ் பண்ணாங்களே தவிர, தனக்கு அடுத்த வேள சாப்பாட்டுக்கு இந்த காசு யூஸ் ஆகும். தனக்கு ட்ரெஸ் வாங்குறதுக்கு இவ்வளோ இதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் கூட அவங்களுக்கு ஒரு நாளும் வந்ததே இல்ல அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் மேலோட்டமா பார்க்கறத விட்டுட்டு, ரொம்ப ஆழ்ந்து யோசிச்சோம்னா, எவ்வளவு ஸ்திரமா இருந்திருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பா இருக்கும். இல்லைங்களா? இப்படி அவங்களோட வாழ்க்கை வந்து போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லீக் ஆஃப் டிவோட்டீஸ் அப்படின்ற ஒரு இன் இ இ இன்ஸ்டிடியூஷன் அவங்க வந்து ஆரம்பிச்சாங்க. சரிங்களா? ஆனா அதுல என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆ அந்த பில்டிங்க வந்து ரூ. 500 ஆ விஷயத்த இது குடுத்து அந்த பில்டிங்ல வந்து இவங்க வந்து லீக் ஆஃப் டிவோட்டீஸ் நடத்துறதுக்கு ஆ அ தொடங்குனாங்க. ஆனா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க உள்ள ஒரு அ பெண்மணி அத வந்து பெண்களின் சங்கத்திற்காக பயன்படுத்தணும் அந்த பில்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பில்டிங் ஓனர்ட்ட போய் கேட்டிருக்காங்க. அவங்க வந்து ஒரு கவர்னரோட மனைவி. ஆ அப்ப இந்த பில்டிங் ஓனர் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, ரூ. 5,000 யாருக்கு 5,000 யாருக்கு குடுக்குறீங்களோ அவங்களுக்கு நான் இத குடுத்துர்றேன் அப்படின்னு பிரபுபாதா கிட்ட சொல்றாங்க. ஆனா அப்போ பிரபுபாதா கிட்ட அவ்வளவு பணம் இல்ல. அப்ப அந்த பெண்மணிகிட்டயும் அவங்க பேசி பார்க்குறாங்க. அவங்களும் வந்து விடுறதா இல்ல. இப்படியே வந்து நெறைய கான்சிக்வன்ஸ் போயிட்டே இருக்கு. அப்புறம் வந்து அந்த கவர்னர் அப்படின்ற அவங்க அந்த போஸ்டும், அந்த பணம் பண பலமும் இருந்ததுனால, அத வந்து பிரபுபாதாவால எடுத்து வாங்கிக்க முடியல. சரிங்களா? ஏன்னா, அதற்கப்புறம் அந்த பில்டிங் ஓனர் வந்து அவங்கள தான் டிபெண்ட் பண்ணியிருக்கணும். மத்த பிசினஸ்க்கும். அவங்களோட பர்மிஷன்லாம் கிடைக்கணும் இல்லைங்களா? மத்த பிசினஸ்லாம் ரன் பண்றதுக்காக. அப்ப அந்த பவருக்கும் அவங்கள்ட்ட இருந்த பண பலத்திலயும் என்ன பண்ணாங்கன்னா, அந்த பில்டிங்க வந்து அந்த பெண்மணிகிட்டயே குடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, பிரபுபாதா வந்து இப்படி அ ம மறுபடியும் டிரான்ஸ்லேஷன்ஸ் இது ப இது பேக் டூ காட்ஹெட் மேகசின்ஸ் எழுதி அது வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றது. இத மட்டும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலயும் அவங்க வந்து நிறுத்தவே இல்ல. அப்போ ஒரு கட்டத்தில அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராதா தாமோதர் மந்திர் விருந்தாவனத்தில. அங்க வந்து அவங்க வந்து ஸ்டே பண்றாங்க. சரிங்களா? அங்க ஸ்டே பண்ணும்போது நெறைய இந்த விஷயத்தில வந்து நெறைய பாஸ்ட் டைம்ஸ் வரும். ஆ அ நைட் ஃபுல்லா உட்காந்து அதுவும் எய்த்தாப்ல பார்த்தீங்கன்னா, ரூப கோஸ்வாமி அவங்களோட சமாதியும் இருக்கும். அத பார்த்துக்கிட்டே ஏன்னா ஷட்கோஸ்வாமிகள் இருக்காங்க இல்லைங்களா? அவங்களோட அனுகிரகம் ரொம்பவே முக்கியம் இல்லைங்களா? அவங்களோட அந்த அனுகிரகத்தோடயே என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகவதத்துக்கு நெறைய டிரான்ஸ்லேஷன்ஸ் வந்து அவங்க எழுதுறாங்க அந்த சமயத்துல. சரிங்களா? 1959ல அவங்க வந்து சந்நியாசம் வாங்கிக்கிறாங்க பிரபுபாதா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ராதா தாமோதர் மந்திர்ல அவங்க ஒரு ரூம் எடுத்துக்கிறாங்க. அங்க இருந்து நெறைய பாகவதத்துக்கு அ இரவு பகல் பார்க்காம என்ன பண்றாங்க, இது அ விளக்க உரைலாம் எழுதிட்டு வராங்க. இந்த மாதிரி 1959லேருந்து 65 வரைக்கும் நெறைய பாகவதம் சம்பந்தமான அ விஷயங்கள் சரிங்களா? அதான் நெறைய வால்யூம்ஸ் வந்து அவங்க வந்து இப்ப நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? பாகவதம்.
பிரபுபாதா அவங்களோட டிரான்ஸ்லேஷன் பர்பட். இதெல்லாம் ராதா தாமோதர் மந்திர்ல இரவு பகல் பார்க்காம பிரபுபாதா எழுதினதுதான். அதுவும் ரூப கோஸ்வாமி அவங்க கோஸ்வாமிகளோட அனுகிரகத்தோட அவங்களோட முழு ஆசீர்வாதத்தோட அவங்களாம் டிக்டேட் பண்ண பிரபுபாதா எழுதின டிரான்ஸ்லேஷன்ஸ். சரிங்களா? இதெல்லாம் தான் நம்ம இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கோம். இப்படி வந்து நிறைய வந்து எழுதுறாங்க. அப்புறம் மறுபடியும் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்தையும் பப்ளிஷ் பண்றதுக்காக மறுபடியும் அவங்க வந்து பப்ளிஷ் பண்ணாதானே அடுத்து எழுதுறதுக்கு தேவையான விஷயங்களை அவங்களுக்கு செய்ய முடியும். மறுபடியும் டெல்லிக்கு போகிறது, பிரிண்டிங் பண்றது, அதை சேல்ஸ் பண்றது, இப்படி அவங்க வாழ்க்கை போயிட்டே இருக்கு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஜப்பான்ல இருந்து ஒரு ஆஃபர் வந்துச்சு. நம்மளோட ஸ்பிரிச்சுவல் கான்செப்ட்ஸ்லாம் அங்கே வந்து சொல்றதுக்காக எல்லா விஷயங்களும் அவங்களே ஏற்பாடு பண்ணிடுறாங்க. தங்கறதுக்கு, அப்புறம் வந்து அங்க வந்து மற்ற செலவுகள் எல்லாம் அவங்களே பார்த்துட்டு, ஆனா வந்து டிக்கெட் மட்டும் நீங்க எடுத்துட்டு வரணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. அப்போ பிரபுபாதாவுக்கு பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்றாங்க. ஆனா அவங்களால பாஸ்போர்ட் வாங்க முடியல. அதனால அந்த ஒரு ஏன்னா அதுல ஆனா அந்த மாதிரி அந்த ஒரு மிகப்பெரிய கான்ஃபரன்ஸ் அங்க அதுல மட்டும் பிரபுபாதா அதை கொடுத்திருந்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு ரீச் அவுட் இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அதுக்கு முயன்றாங்க. ஆனா அதுல வந்து அவங்களால பாஸ்போர்ட் கிடைக்காம சரியான சப்போர்ட்லாம் இல்லாதனால அது அவங்களால அச்சீவ் பண்ண முடியல. இப்படி நிறைய ஃப்ரெண்ட்ஸும் இருந்தாங்க இல்லைங்களா? எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி நம்ம பகவத்கீதை பாகவதத்தை நல்லபடியா எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், கிருஷ்ண பக்தியை சேர்க்கணும்ன்றாங்க. எல்லாருமே அப்ப பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரீடம், அதுக்கப்புறம் ஃப்ரீடம்க்கு அப்புறம் கவர்மெண்ட் ஸ்டெபிலைஸ் பண்றது இந்த மாதிரி விஷயத்திலே இருந்ததுனால யாரும் அவ்வளவு முனைப்பா இதுல ஈடுபடலை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இப்படி வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. 1965 அப்ப வந்து என்ன ஆகுது அப்படின்னு பாக்குறீங்கன்னா, பிரபுபாதா வந்து பாகவதத்துல ஃபர்ஸ்ட் 3 வால்யூம் அவங்க வந்து முடிச்சிடுறாங்க. சரிங்களா? முடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாக்குறீங்கன்னா, அவங்க ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் சொன்ன அந்த ஒரு விஷயம் அன்னைக்கு அவங்க வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா கிடைக்க ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 40 வருஷம் முன்னாடி சொன்னது இந்த மாதிரி வெளியில போயிட்டு வெஸ்டர்ன் வேர்ல்டுல வந்து கிருஷ்ண கான்சியஸ்னஸ் கொடுக்கணும். அப்ப நிறைய பேர் போய் பார்க்கும்போது அதுல ஒருத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எந்த ஒரு சாது வந்தாலும் அவங்க வீட்டுல என்னோட பையன் வந்து அமெரிக்கால இருக்காங்க, அவங்க கிட்ட நீங்க போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு எல்லா விஷயங்களும் அவங்க வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க இப்படின்றத எல்லா சாதுக்கள்கிட்டையும் சொல்லிட்டே இருப்பாங்களாம். ஆனா யாரும் போய் அந்த மாதிரி அவங்க பையனை வந்து மீட் பண்ணி எந்த ஒரு விஷயங்களையும் வாங்கினது இல்லை. ஆனா பிரபுபாதா கிட்ட இந்த மாதிரி சொன்ன உடனே அதை நல்லா குறிப்பிட்டு எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்ட உடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அமெரிக்காவுக்கு எப்படியாவது போகணும் அப்படின்ற ஒரு முனைப்போட மறுபடியும் பாஸ்போர்ட்டுக்காக நிறைய விஷயங்களுக்கு அவங்க வந்து பிரயத்தனம் பண்றாங்க. ஆனா அவங்களால பாஸ்போர்ட்லாம் அந்த அளவு ஈஸியா அவங்களால வாங்க முடியல. இப்படி எல்லாமே என்னென்னலாம் வந்து அவங்க செய்யறாங்களோ அது எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இல்லாம எல்லாமே அப்படி பாதியிலே நின்றுட்டு இருந்தது. அப்போ ஒரு பெண்மணி அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, பிரபுபாதாவோட இந்த முனைப்பெல்லாம் பார்த்துட்டு அப்பயும் வந்து அவங்களை வந்து சொல்லிட்டே இருப்பாங்க, நீங்க எதுக்கு இதெல்லாம் பண்றீங்க, இந்த வயசுல இதெல்லாம் பண்ண வேண்டாம், விட்டுருங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனாலும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பிரபுபாதாவோட இந்த முனைப்பை பார்த்துட்டு இந்த மாதிரி கல்கட்டாவில இருந்து எங்களோட ஷிப்பு கார்கோ ஷிப் ஒண்ணு அமெரிக்காவுக்கு போகுது, அந்த கார்கோ ஷிப்ல நீங்க வேணா போறீங்களா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. உடனே பிரபுபாதா வந்து கண்டிப்பா நான் போறேன் அப்படின்னு சொல்லி ஃபிளைட்ல எல்லாம் போகல, கார்கோ ஷிப்ல அவங்க என்ன பண்றாங்கன்னா டிராவல் பண்றாங்க. சரிங்களா? அப்போ ஜலதூதா அதுதான் வந்து பிரபுபாதாவ அமெரிக்காவுக்கு 1965ல அதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு கண்டிஷன்டு ஏர்லைன்ஸ்லாம் கிடையாது. எதுல போறாங்க? ஷிப்ல, அதுவும் கார்கோ ஷிப்ல. சரிங்களா? பிரபுபாதா வந்து அமெரிக்கா கிளம்புறாங்க. போகும்போது அவங்க கிட்ட பாத்தீங்கன்னா $8 அளவுக்கு என்ன மதிப்பு அவ்வளவு காசு தான் இருந்தது அவங்க கிட்ட. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய இந்த புக்ஸ், பகவத்கீதை பாகவதம் புக்ஸ் இதெல்லாம் வந்து வச்சுக்கிட்டாங்க. ஒரு ட்ரங்க் பெட்டில இவ்வளவுதான். இதை எடுத்துக்கிட்டு அவங்க அந்த ஷிப்ல போறாங்க. அதுதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ISKCON உருவாகிறதுக்கான ஸ்டார்டிங் ஸ்டேஜ். சரிங்களா? பிரபுபாதா போறாங்க. போகும்போதே பாத்தீங்கன்னா அந்த ஷிப்லயும் பாத்தீங்கன்னா இப்ப அந்த டிராவல் முடியிற வரைக்குமே நான் பிரபுபாதாவே நான் தனியா வந்து சமையல் பண்ணி சாப்பிடுறது, அப்புறம் அந்த கேப்டன் இருப்பாங்கல்ல ஷிப்ல அவங்க கூட கொஞ்ச நேரம் நல்லபடியா பேசுறது, பழகிறது, இந்த மாதிரி நிறைய இந்த பிரபுபாதா கிட்ட பேசுறது அப்படின்னாலே எல்லாமே ஸ்கிரிப்சர் சம்பந்தப்பட்ட விஷயமா தான் இருக்கும். அப்போ அந்த கேப்டன் அப்புறம் அந்த பெண்மணி எல்லாரும் வந்து பிரபுபாதா கூட நல்ல ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தாங்க. இப்படி அவங்க வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா 2 தடவை உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கும் வந்துருது. சரிங்களா? அவ்வளவு வலி. ஹார்ட் அட்டாக்னா சாதாரண விஷயம் இல்லை இல்லைங்களா? நெஞ்சு அப்படியே
இறுக்கி பிடிக்கிற ஒரு வலி இருக்கும் இல்லைங்களா? அந்த அளவுக்கு வலி 2 தடவ வருது. 2 தடவையும் பக்கத்துல ஒரு ம் மெடிக்கல் ஃபெசிலிட்டீஸ் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. தன்ன தானே சமாளிச்சு, அதுலேருந்து வெளில வராங்க 2 தடவையும். அப்போ அவங்க அ பகவான்ட்ட பிரேயர் சொல்றாங்க. ஜலதூத்தால பிரபுபாத சொன்ன பிரேயர்ஸ்ன்னே இருக்கு. சரிங்களா? அதுல என்ன முறையிட்டிருப்பாங்கன்னா, அ எ என்ன வந்து நீங்க தான் வழி நடத்துறீங்க. அப்படின்னு வந்து பகவான்ட்ட முறையிட்டு சொல்ற ஒரு பிரேயர். சரணாகதி அடைஞ்ச ஒரு ஆத்மா பகவான் தான் வழி நடத்துவாங்க இல்லைங்களா? எனக்குன்னு எந்த ஒரு விஷயமும் தெரியாது. நீங்க தான் என்ன வழி நடத்துறீங்க. அந்த மாரி ஒரு தாத்பரியத்துல வர பாடல் அது. அந்த பிரேயர்ஸ் அவங்க ரிசைட் பண்ணிட்டே இருக்காங்க. அப்புறம் போய் பாஸ்டன்ல வந்து ஃபர்ஸ்ட் அவங்க வந்து அ இறங்குறாங்க. அது ஒரு ரெஸ்ட் எடுக்கிற டைம் மாதிரி. அங்க கொஞ்சம் ஒரு இளைப்பாறும் நேரம் மாதிரி. அங்க இறங்கி கொஞ்சம் சுத்தி பார்க்குறாங்க. அ ஒரு 2 நாட்கள் அங்க இருந்துட்டு, மறுபடியும் ஷிப் வந்து எங்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூயார்க்குக்கு போகுது. நியூயார்க்ல போய் பிரபுபாதா இறங்குறாங்க. சரிங்களா? அப்போ அ அவங்களோட மனநிலை என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I am an old man. I cannot do very much. But what I can do, let me do in New York City, which is the biggest of all cities in the world. அப்படின்றத நினைப்போட அவங்க வந்து போறாங்க. அதாவது வயதாயிடுச்சு. என்னால நெறைய விஷயங்கள்லாம் எடுத்து செய்ய முடியாது. ஆனா, அதற்கப்புறமா அவங்க எவ்ளோ விஷயங்கள் செஞ்சாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இல்லைங்களா? நெறைய விஷயங்கள் அவங்க அதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில நெறைய அ கை கூடுச்சு. அ இருக்கறதுலே பெரிய நகரம் இந்த நியூயார்க் சிட்டி. என்னால எவ்வளவு முடியுதோ அத நான் செய்யறேன் அப்படின்றத சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அங்கேயும் போயிட்டு ஒரு தெரிஞ்சவங்க வீட்ல ரொம்ப பரிச்சயமானவங்கலாம் கிடையாது. ஆனாலும் ஓரளவு தெரிஞ்சவங்க அவங்க வீட்ல தங்கியிருக்காங்க. அவங்க நான்வெஜ்லாம் எடுத்துக்கிறவங்க தான். இருந்தாலும் பிரபுபாத சன்னியாசி அப்படின்ற ஒரு முறையில அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இவங்களுக்கு குடுக்கப்பட்ட நேரம், அந்த விஷயங்கள் சமயத்துல அவங்க ரொம்பவே அ திறன்பட பிரபுபாதாக்கு சப்போர்ட்டிவா இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, பிரபுபாதா வந்து தானே சமையல்லாம் பண்ணி அவங்களுக்கும் குடுத்துட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா, வெளியில வந்து நெறைய இந்த கீர்த்தன் மறுபடியும் அவங்க எழுதின புக்ஸ் எல்லாம் ஏன்னா புக்ஸ சேல்ஸ் பண்ணி அதுல வர காசு வச்சு தானே அவங்க மறுபடியும் வந்து நியூயார்க்லயும் அவங்களோட வாழ்க்கைய வந்து அவங்க வந்து லீட் பண்ணணும். அந்த மாதிரி நெறைய புக்ஸ் அங்க சேல்ஸ் பண்றது. அதுக்கப்புறம் வந்து இங்கிலீஷ் தெரியும் இல்லைங்களா பிரபுபாதாவுக்கு. அதனால அவங்களுக்கு அது கொஞ்சம் ஏதுவாவே இருந்தது. அதுக்கப்புறம் நெறைய கீர்த்தனங்கள் ரோட்ல வந்துட்டு இல்லன்னா பார்க்ல, ஸ்ட்ரீட்லலாம் வந்து அ ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் கீர்த்தனம்லாம் பண்றது. இந்த மாரி நெறைய வந்து அவங்க வந்து செய்றாங்க. இந்த மாரி 10 மாதங்கள் 1 மாதம், 2 மாதம் அல்ல. என்ன அடுத்தது அப்படின்றது தெரியாத பட்சத்துல, சரிங்களா? ஏன்னா விசாவும் வந்து கேன்சல் ஆகுற சமய விஷயமா தான் இருந்தது. அதையும் ஓரளவுக்கு அப்படியே வந்து ரெனியூ பண்ணி 10 மாதங்கள் வரைக்கும் அ அங்க இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதற்கு நடுவுல வந்து அ அ அவங்களுக்குன்னு ஒரு சில சந்தர்ப்பங்கள்லாம் கிடைக்குது. ஒரு பில்டிங்லாம் வந்து கிடைக்க வருது. அத வாங்கி தனக்கு பிரச்சாரம் பண்றதுக்குன்னு பயன்படுத்தணும்ன்ட்டு, அவங்களோட காட் பிரதர்ஸ்லாம் இருக்காங்க இல்லைங்களா? அதாவது கௌடிய மதத்துல இருக்காங்க இல்லைங்களா? அவங்க கிட்டலாம் வந்து அவங்க வந்து கேட்கறாங்க. அதேமாரி கவர்மெண்ட் கிட்டேருந்து வந்து நெறைய ஹெல்ப்ஸ்லாம் வந்து கேட்டாங்க. பட் ஆனா யாரும் வந்து அந்த அளவு ஒரு பாசிட்டிவ் சைன்ல பிரபுபாதாவுக்கு சப்போர்ட் பண்ணல. எதற்காக அமெரிக்கால போய் கிருஷ்ணரோட கோயில் கட்டணும். அ அங்க யாரு வந்து அதெல்லாம் வந்து பார்ப்பாங்க. அது வந்து இப்போ அ ஏன்னா அமெரிக்கால கோயில் கட்டினா நெறைய செலவாகும் இல்லைங்களா? அந்த அளவுக்கு வந்து ஃபண்ட் எல்லாம் வந்து அப்பதான் இந்தியாவும் வந்து ஃப்ரீடம் அடைஞ்சிருக்கு இல்லைங்களா? அதனால அந்த அளவு ஃபண்ட் எல்லாம் வந்து குடுக்க முடியாது. அப்படின்ற மாரி நெறைய வந்து ரெஸ்பான்ஸ்லாம் அவங்களுக்கு கிடைக்க வருது. ஆ இப்படி இருக்கும் பட்சத்துல பிரபுபாதாவுக்கு வந்து ம் ஜூலை 1966ல வந்து மேட்ச்லெஸ் கிஃப்ட் அப்படின்ற ஒரு அபார்ட்மெண்ட் 26 செகண்ட் அவென்யூ அந்த இடத்துல வந்து கிடைக்குது. சரிங்களா? அங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில 6 மணிக்கும், சாயந்திரம் 7 மணிக்கும் பகவத்கீதை கிளாஸஸ் எடுக்குறாங்க. அ யாரெல்லாம் வராங்களோ, அப்போ 1, 2 அந்த அபார்ட்மெண்ட்ல உள்ளவங்க, அப்புறம் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சவங்க அப்படின்னு வந்து ஓரளவுக்கு வருவாங்க. ஆனா வந்து பிரசாதம் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கும். அதற்காக முனைப்பா வந்து நெறைய பேர் வந்து கலந்துக்கிட்டவங்களும் உண்டு. அப்போ எப்படி வருவாங்க? எந்த நிலையில வருவாங்க அப்படின்னு பார்த்தா, தன்னை தன்னிலை மறந்து வருவாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து அ பிரபுபாதாவோட மேட்ச்லெஸ் கிஃப்ட் அந்த இடத்துல வந்து அவங்க வந்து கலந்துப்பாங்க. அதுக்கப்புறம் பிரபுபாதா வந்து அவங்களுக்கு நெறைய பிரசாதம்லாம் விநியோகம் பண்ணுவாங்க. அதெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இயல்பாவே வந்து அந்த வாமிட்டிங் சென்சேஷன்லாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாரி வாமிட்லாம் பண்ணுவாங்க. அப்ப பிரபுபாதாவே அதெல்லாம் கிளீன் பண்ணி, மறுபடியும் அடுத்த நாள் அவங்கலாம் வந்தாங்கனாலும் ஹெசிடேட் பண்ணாம, மறுபடியும் அவங்களுக்கு அதே மாதிரி அவங்க சர்வீஸ் பண்ணாங்க. அ அ அப்போ என்ன மாரி கண்டிஷன்ல அவங்க வந்து
தன்னை ஈடுபடுத்திக்கிட்டாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது மிகவும் வந்து என்ன சொல்றது, ஆம், ம், நம்ம நான் செய்யறதுல ரொம்ப இன்சிக்னிஃபிகண்ட் அப்படின்ற மாதிரி தோணும். சரிங்களா? அப்ப நம்மளும் இன்னும் நிறைய முனைப்போட இன்னும் நிறைய இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படுது. அப்போ பிரபுபாதா என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி நிறைய வர போக யாரெல்லாம் நிறைய இப்ப பார்த்தோம்னா, ம், இந்த உலகத்துல நம்ம இப்ப சொல்லுவோம் டெக்னாலஜிக்கலா நல்ல வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்துலயும் பாத்தீங்கன்னா வளர்ச்சி தான். எது வேணும்னாலும் நம்ம இப்போ ஒரு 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 ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வேணுங்கிறது நம்மளுக்கு கைக்கு வருது. டிராவல் பண்றது ரொம்ப இலகுவாயிடுச்சு. இந்த மாதிரி டெக்னாலஜிக்கலா நிறைய நம்ம வந்து வளர்ந்துட்டோம். இது நோய்க்கும் இப்பெல்லாம் வந்து எந்த நோயா இருந்தாலும் கியூர் பண்ற அளவுக்கு மருந்துகளும் வந்திருக்கு இல்லைங்களா? அந்த அளவுக்கு எல்லாத்துலயுமே முன்னேற்றங்கள் வந்து அதே மாதிரி இது ஸ்பேஸ்லயும் பாத்தீங்கன்னா நிறைய வந்து கோள்கள்ல என்னென்ன எங்கெங்க இருக்கு அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. உயிரினங்கள்லாம் வாழுதா வாழலையான்ற அளவுக்கு. அது மாதிரி சயின்டிஃபிக்கா நிறைய நம்ம எல்லாத்துலயும் முன்னேறி இருந்தாலும் இன்னும் சொல்லப்போனா அந்த காலத்துல செஞ்ச அளவுக்கு உடல் வேலைகளும் கிடையாது இப்போ. எல்லாமே மிஷின் வந்ததுனால எல்லாமே ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு இல்லைங்களா? அந்த அளவுக்கு எல்லாமே வளர்ந்திருந்தாலும் என்ன நம்மளுக்கிட்ட இல்ல, அமைதி இல்ல, ஆரோக்கியம் இல்ல. மெடிசின்ஸ்லாம் எல்லா நோயும் கியூர் பண்றதுக்கு இருக்கு. ஆனாலும் ஆரோக்கியம் இல்ல. இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளுக்கு வந்து நெறைய டெக்னாலஜி வளர்ந்திருக்கு. நெறைய வந்து நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் தெரியுது. ஆனாலும் அமைதியும் இல்ல, சந்தோஷமும் இல்ல. ஸ்ட்ரெஸ் இருக்கு. இல்லைங்களா? ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலும் என்ன இருக்கு? ஸ்ட்ரெஸ் இருக்கு இல்லைங்களா? அப்ப இதெல்லாம் எதனால? அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, ஆன்மீகம் இல்ல. ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் அதுதான். ஆன்மீகம் எந்த இடத்துல இல்லையோ, அந்த இடத்துல ஸ்ட்ரெஸ் மட்டும் தான் இருக்கும். எவ்வளவு வசதிகள், வாய்ப்புகள் இருந்தாலும், அவங்களால என்ன பண்ண முடியாது? அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாத ஒரு விஷயத்த அவங்களால எடுத்துட்டு வர முடியாது வாழ்க்கையில. அதனால தான் பார்த்தீங்கன்னா, டெவலப்டு கண்ட்ரீஸ்லாம் நெறைய வந்து இந்த ஸ்ட்ரெஸ்ல வந்து அவங்க வந்து நெறைய தவறான பழக்கங்கள், அப்புறம் வந்து கொஞ்சம் ஆ அ தவறுகள்ல ஈடுபடுறது, இந்த மாரிலாம் வந்து நெறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ பிரபுபாதா என்ன பண்றாங்க? எல்லாரையும் ஆ வந்து கன்வெர்ட் பண்றாங்க. எப்படி கன்வெர்ட் பண்றாங்க? பக்தி மார்க்கத்துக்கு. அவங்க கிட்ட இருந்த அந்த அறியாமை போக்கி, அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்த தவறான பழக்கங்கள்லாம் அவங்க வந்து நீக்கி, என்ன பண்றாங்க? பக்தி மார்க்கத்துல வந்து அவங்கள ஒரு நல்ல ஒரு ஹியூமனா அவங்க கொண்டு வராங்க. இந்த அளவுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஆனா இத செய்யறதுன்றது அவ்ளோ ஈஸியான விஷயமா ஒரு நாள் நைட்ல நடந்துருமான்னா? கிடையாது. நெறைய பிரயத்தனம், அதுக்கான பொறுமை, சகிப்புத்தன்மை இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க வந்து நெறைய பண்றாங்க. ஆனாலும் அப்ப கிடைச்ச அவங்களுக்கு அந்த டிவோட்டீஸ் இருக்காங்க இல்லைங்களா? அந்த டிவோட்டீஸ்லாம் வந்து கடைசி வரைக்கும் பிரபுபாதாவுக்கு ரொம்பவே உறுதுணையா இருந்தவங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி நெறைய விஷயங்கள் அந்த அந்த மேட்ச்லெஸ் கிஃப்ட் அப்படின்ற இடத்துல 26 செகண்ட் அவென்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பயும் வந்து ரொம்பவே ஃபேமஸா சொல்லுவாங்க. சரிங்களா? அங்க வந்து ஃபர்ஸ்ட்டு டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, பிரபுபாதா வந்து 1996ல அஃபிஷியலா இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் ISKCON வந்து அவங்க வந்து நிறுவனம் பண்றாங்க. அப்ப எல்லாருமே வந்து காட் கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு தான் பேர் குடுக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாங்க. காட்னாலே கிருஷ்ணா தான் இல்லைங்களா? அப்போ அது ஏன் வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ன்னு இருக்கக்கூடாது அப்படின்றத இன்சிஸ்ட் பண்ணி கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் தான் பொருத்தமா இருக்கும். ஏன்னா காட் கான்ஷியஸ்னஸ்ன்னு வச்சா யார் வேணாலும் அந்த இடத்துல வந்து யார வேணாலும் வைக்கலாம் இல்லைங்களா? பொதுவானதாயிடும். இதே கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் அப்படின்னும்போது கரெக்ட்டா ஃபோக்கஸ்டா இருக்கும். பகவான்னாலே கிருஷ்ணர் தான் அப்படின்றத ஃபோக்கஸ்டா இருக்கும். அந்த மாரி நெறைய விஷயங்கள்லாம் யோசிச்சு பிரபுபாதா வந்து இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, பேசிக்கா என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்தி மார்க்கத்த எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. சரிங்களா? அதுலேருந்து அவங்க ஒரு நாளும் என்ன ஆகுறதில்ல, டீவியேட் ஆகுறதே இல்ல அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுவும் தூக்கம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, பிரபுபாதாவுக்கு வந்து ஒ ஒரு 1 மணி நேரம் இல்லன்னா 2 மணி நேரம் தான். எப்பயிலேருந்து அவங்க டிரான்ஸ்லேஷன்ஸ் எழுத ஆரம்பிச்சாங்க இல்லைங்களா? ராதா தாமோதர் மந்திர்ல. அப்பயிலேருந்து அவங்களுக்கு வந்து தூக்கம்ன்றதே வந்து நிறையவே இருக்காது. நைட்டு சமயத்துல நெறைய வந்து ஏன்னா அந்த அமைதியான சூழ்நிலையில வேற எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இருக்காது இல்லைங்களா? சப்தம் எதுவும் இருக்காது. நமக்கும் வந்து இப்ப பகல் நேரத்துல பார்த்தா வேலை நிமித்தமா வேற ஏதாவது விஷயங்கள்ல நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் வரும். ஆனால் அந்த இரவு சமயத்துல வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது இல்லைங்களா? அந்த நேரத்த பிரபுபாதா எப்பயுமே வந்து டிரான்ஸ்லேஷன்ஸ்க்குலாம் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ அந்த மாதிரி அ அ இந்த கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் ஸ்ப்ரெட் பண்ற அப்பயும், அ ஒவ்வொரு நாளும் 1 மணி நேரம் இல்ல 2 மணி நேரம் தான் வந்து தூங்குறது. மத்த நேரம்லாம் டிரான்ஸ்லேஷன். அப்போ அவங்களுக்கு வயது என்ன?
65க்கு மேல இல்லைங்களா? சாதாரணமான ஒரு விஷயமும் கிடையாது. அந்த ஏஜ்ல அதுவும் 2 ஹார்ட் அட்டாக்கையும் அவங்க பார்த்தவங்க. ஆ இருந்தாலும் என்ன பண்ணல அவங்க? எதற்கும் வந்து அவங்களோட இத வைராக்கியத்த விட்டு குடுக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, காலையில எழுந்ததுக்கு அப்புறம், இரவு ஃபுல்லா டிரான்ஸ்லேஷன்ஸ் எழுதுவாங்க. பாகவதம்க்கு. அப்புறம் நெறைய புக்ஸஸ்லாம் வந்து எழுதிட்டு இருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் காலையில பார்த்தீங்கன்னா, மறுபடியும் லெக்சர்ஸ்லாம் குடுக்கறது, கீர்த்தன்ஸ் பண்றது, டிவோட்டீஸோட நெறைய அசோசியேஷன் பண்றது, அவங்களுக்கு நெறைய வந்து அ பக்தி மார்க்கத்துல அவங்களலாம் கொண்டு வர்றது. இந்த மாரி அதாவது ஒரு சிலது வந்து டெம்பிள்குள்ள, மத்ததெல்லாம் வந்து அவுட்டோர் விஷயத்துலயும் அவங்க வந்து கொண்டு போய் சேர்த்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதற்கப்புறம் பிரபுபாதா கிட்ட அப்போ பார்த்தீங்கன்னா, நெறைய அ ஒரு டிவோட்டீஸ்லாம் வந்து ரொம்பவே சின்சியர் டிவோட்டீஸ் அவங்களுக்கு கிடைச்சாங்க. அப்ப அவங்கள்ல 2 பேர், 2 கப்பிள்ஸ் சரிங்களா? அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சான் பிரான்சிஸ்கோல போயிட்டு அங்க டெம்பிள் அவங்க ஓப்பன் பண்ணாங்க. சரிங்களா? மேட்ச்லெஸ் கிஃப்ட் தான் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சான் பிரான்சிஸ்கோல 2வது டெம்பிள் அவங்க கட்டுனாங்க. யாருன்னா அவங்களோட டிவோட்டீஸ். 2 கப்பிள்ஸ். ஆ போய் அவங்க டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, 1967ல பார்த்தீங்கன்னா, அ நெறைய அங்க இந்த வெஸ்டர்ன் சாங்ஸ்லாம் வந்து பண்ணுவாங்க இல்லைங்களா? ஆ அந்த அ அ நல்ல பாப்புலரா உள்ள இந்த ராக்ஸ் டான்ஸ் அந்த மாரிலாம் பண்றவங்கலாம் இருப்பாங்க இல்லைங்களா? அவங்கலாம் வந்து பிரபுபாதாவுக்கு டிவோட்டீஸ் ஆவுறாங்க. அப்ப அவங்களுக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப இவங்க டிவோட்டீஸ் ஆன உடனே அவங்களோட ஃபாலோவர்ஸ் என்ன பண்றாங்க? அ கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்க்கு வராங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அ யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால்ரூம்ஸ் மந்த்ரா ராக் டான்ஸ் அப்படின்ற டீமு, அப்புறம் இன்னும் நெறையா. சரிங்களா? அ சான் பிரான்சிஸ்கோ பேண்ட்ஸ் அந்த மாரி உள்ள டீம்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அந்த ஓனர் அந்த இப்போ ஒரு டீம் ஒருத்தவங்க தான அவங்க அதுக்கு ஒரு ஹெட் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து பிரபுபாதா கிட்ட ரொம்ப இன்ஸ்பயர் ஆகுறாங்க. அதனால அவங்களோட ஃபாலோவர்ஸும் வராங்க. இப்படி நெறைய பேர் வந்து என்ன பண்றாங்க, பிரபுபாதாவுக்கு டிசைபிள்ஸா மாறுறாங்க. சரிங்களா? இந்த இடத்துல தான் கிருஷ்ணரோட அனுக்கிரகம். எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்கன்னு நம்ம நெனச்சோம் இல்லைங்களா? ஆனா எதற்காக எடுத்துக்கிட்டாங்க? கிருஷ்ண பக்தி ஒரு இடத்துல மட்டும் இருந்துறக்கூடாது. அது உலகம் ஃபுல்லா கொண்டு போகணும். அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்ததுனால, அவங்க குருவுக்கும், பிரபுபாதாவுக்கும் அதுல அந்த டிட்டர்மினேஷன் இருந்ததுனால, பகவான் வந்து இப்ப என்ன பண்ணாங்க? அனுக்கிரகம். இதனால எல்லாருக்கும் என்ன ஆகுது? வந்து நன்மைகள் கிடைக்குது இல்லைங்களா? பக்தினா என்ன? பகவான்னா யாருன்றது தெரிய வருது. எல்லாருக்கும் அந்த ஸ்ட்ரெஸ் போகுது. தாத்பரியம் புரியுது இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி வந்து நெறைய பேர் வராங்க. அவங்க அப்புறம் அப்புறம் கன்டினியூஸா பார்த்தீங்கன்னா, நெறைய இடத்துல லாஸ் ஏஞ்சல்ஸ்ல, அப்புறம் பாஸ்டன்ல, சரிங்களா? கொலம்பஸ்ல இந்த மாரி நெறைய இடத்துல பிரபுபாதா டிசிபிள்ஸ் வந்து கிடைக்கிறாங்க. நெறைய இது டெம்பிள்ஸும் கன்ஸ்ட்ரக்ட் ஆகுது. அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, இவ்வளவெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமும் அ ஆ அதாவது சான் பிரான்சிஸ்கோல ரத யாத்திராவும் வந்து பிரபுபாதா அவங்களோட டிசிபிள்ஸோட அவங்க வந்து செய்றாங்க. இதெல்லாம் நடக்கும்பொழுதும் பிரபுபாதாவோட உடம்பு வந்து அந்த அளவு ஒரு நல்ல நிலையில இல்ல. சரிங்களா? அங்க உள்ள மெடிசின்ஸ்லாமும் குடுத்து பார்க்குறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு அந்த குளுர், அந்த விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஏதுவா வந்து இல்ல. உடனே அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2டே 2 டிசைபிளோட மறுபடியும் இந்தியாவுக்கு வராங்க. 1967ல. அப்போ வந்து மறுபடியும் ராதா தாமோதர் மந்திர்ல அவங்க தங்குறாங்க. விருந்தாவன்ல. அப்புறம் மறுபடியும் டெல்லில அவங்க எங்க இருந்தாங்களோ, அந்த இடத்துக்கும் அவங்க டிசைபிள்ஸோட போறாங்க. சரிங்களா? பிரபுபாதாவுக்கு அப்ப அமெரிக்கால நெறைய வந்து டிசைபிள்ஸு அவங்க வந்து ஏர்போர்ட்ல வந்து உட்காரும்போது, டிசைபிள்ஸ்லாம் அவ்ளோ வந்து வருத்தப்படுறாங்களாம். "நீங்க ஏன் போறீங்க இந்தியாவுக்கு? நீங்க போகவே வேணாம். நீங்க எங்க கூடயே இருங்க. அங்க போகவே வேண்டான்ட்டு" அவ்வளவு வந்து கெஞ்சுறாங்களாம். அந்த ஏர்போர்ட்ல பிரபுபாதா அங்க உட்கார்ந்திருக்கும்போது. ஆனாலும் வந்து, "இல்ல நான் போயிட்டு வரேன்" அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதா வந்து இந்தியாவுக்கு வராங்க. உடம்ப வந்து ஆயுர்வேதிக் மெடிசின் குடுத்து, அப்புறம் இந்த கிளைமேட் இருக்கும் இல்லைங்களா? இந்த வெப்பம் நிறைஞ்ச இந்த கிளைமேட் விருந்தாவன்ல, டெல்லிலலாம். அந்த கிளைமேட் அதுவே வந்து அவங்க உடம்ப கியூர் பண்ணும் அப்படின்ற ஒரு தாத்பரியத்தினால அவங்க என்ன பண்றாங்க, வராங்க. இங்க வந்தா யாருமே பிரபுபாதாவ இன்வைட் பண்ணவே இல்ல. அங்க அவ்ளோ பேர் டிசிபிள்ஸ் அவ்ளோ அவங்களுக்காக வந்து தன்னோட வாழ்க்கையும் அர்ப்பணிச்சவங்களா இருக்கும்போது, இங்க வந்து 2டே 2 டிசிபிளோட வராங்க. வந்து ராதா தாமோதர் மந்திர்ல போயிருக்காங்க. ரொம்பவே சாதாரண ஒரு வ விஷயமா தான் எங்க போனாலும் வர்றதுனாலும், அ அ ஒரு நார்மல் பெர்சன் மாரியே தான் பிரபுபாதா வந்து இருந்தாங்க அப்படின்றத அவங்க டிசிபிள்ஸும் பார்க்குறாங்க. ஆனா டிசிபிள்ஸ் குடுக்குற அந்த ரெஸ்பெக்ட்ட பார்த்து மத்தவங்களும் ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா, குடுக்குற டிசிபிள்ஸ் யாரு? வெஸ்டர்ன்
இது கல்ச்சர் உள்ளவங்க இல்லைங்களா? அவங்க வந்து பிரபுபாதா அந்த அளவுக்கு மரியாதையோட அவங்க வந்து நடத்தும்போது, மத்தவங்களும் அத வந்து பார்க்க நேரிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அவங்க மறுபடியும் கல்கட்டாவுக்கும் போறாங்க. போய் அவங்களோட சிஸ்டர் அவங்களையும் வந்து பார்க்குறாங்க. அப்ப நெறைய டிசைபிள்ஸ் அவங்கள வந்து வரவேற்கிறாங்க. அந்த மத் இது கௌடிய மட்ல உள்ள அம் அ டிசிபிள்ஸ்லாம் வந்து அவங்கள வெல்கம் பண்றாங்க. அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப எல்லா இடத்துக்கும் வந்து பிரபுபாதா வந்து ட்ரெயின்ல தான் வந்து போனாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி மறுபடியும் இந்தியாவுக்கு வராங்க. வந்து எல்லாம் வந்து மறுபடியும் வந்து ஓரளவு அவங்களுக்கு உடம்பும் வந்து நல்லபடியா ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அந்த 2 டிசைபிளும் இங்கே இருக்க சொல்றாங்க. அவங்கள வந்து சான்ஸ்கிரிட்ல நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டு, கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ இங்க எல்லாருக்கும் குடுக்கணும். அப்படின்றதுக்காக அவங்கள இங்க விட்டுட்டு இவங்க மறுபடியும் எங்க போறாங்க? அமெரிக்காவுக்கு போறாங்க. அமெரிக்காவுக்கு போயிட்டு மறுபடியும் வந்து நெறைய அதுக்கப்புறம் அ இது அம் லண்டன் பிரிட்டிஷ் ரூல்ல இருந்தோம் இல்லைங்களா நம்ப. ஆனா அங்க போயிட்டு கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ பிரபுபாதா குடுக்குறாங்க எல்லாருக்கும். சரிங்களா? இப்படி உலகம் ஃபுல்லா ஃபர்ஸ்ட் அமெரிக்காவுல, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, உலகம் ஃபுல்லா, அப்புறம் ஜப்பான்லயும், அப்புறம் மாஸ்கோவ்லயும், ரஷ்யாவிலயும் இந்த மாரி எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் ஆஸ்திரேலியாவுல இந்த மாரி நெறைய இடத்துல பிரபுபாதா கொண்டு போய் அ கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ குடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அவங்களோட டிசைபிள்ஸ் எல்லாரையும் இங்க கூட்டிட்டு வந்து இந்தியாவுக்கு என்ன பண்றாங்க? நெறைய வந்து இந்த ஸ்ட்ரீட்ஸ்லலாம் கூட போயிட்டு கிருஷ்ண கீர்த்தன். அத வந்து குடுக்கறதுக்கு அவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க. அதே மாரி அவங்களோட டிசைபிள்ஸ் என்ன பண்றாங்க? எல்லா இடத்துலயும் போய் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்த கீர்த்தனமா பாடுறாங்க. அப்ப ஆச்சரியமா இருக்கு எல்லாருக்கும். ஏன்னா கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் யார் எங்க பகவத்கீதை பகவான் யாருக்கு குடுத்துருக்காங்க? நமக்கு குடுத்துருக்காங்க. ஆனா அது வெஸ்டர்ன் பீப்பிள் வந்து இங்க கீர்த்தன் பண்றது, பாடுறது இதெல்லாம் பார்க்கும்போது, இங்க உள்ளவங்களும் என்ன பண்றாங்க? அதுல அட்ராக்ட் ஆகுறாங்க. எப்பயுமே வெளிநாட்டிலேருந்து வந்தா அதுல ஒரு அட்ராக்ஷன் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளோட விஷயம் தான். ஆனா அவங்க வந்து செய்யறத பார்த்ததும், அவங்க நம்மளோட கலாச்சாரத்த பார்த்து இந்த சன்னியாசி ஆடை அணிஞ்சுகிட்டு, கிருஷ்ண சங்கீர்த்தனம் பண்றதெல்லாம் பார்த்தோனே, அப்போ நெறைய பேருக்கு இன்னும் வந்து இதுல ஈடுபாடு ஏற்படுது. அப்ப அவங்களும் நெறைய பேர் வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல சேர்றாங்க அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? இப்படி வந்து என்ன ஆயிடுச்சு? கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் எல்லா இடத்துக்கும் பரவி இருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி வந்து எல்லாம் நடக்கும் பட்சத்துல, இத வந்து பிரபுபாதா இன்னும் எந்த அளவுக்கு அதாவது அ அச்சீவ்மென்ட்ஸ் பிரபுபாதாவோட அச்சீவ்மென்ட்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒண்ணு வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்த ஒரு ஸ்ட்ரீட்லயும், வில்லேஜ்லயும், சிட்டீஸ்லயும் எந்த இடத்தையும் வந்து விடாம, வெறும் சிட்டீஸ்ல மட்டும் இருந்தா போதும் அப்படின்றதும் இல்லாம என்ன பண்றாங்க, அ அ கிராமங்கள்லயும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது ரொம்பவே முனைப்பா இருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அச்சீவ்மென்ட்ஸ் ஆஃப் பிரபுபாதா தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது. ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கிறோம்னா, வெறும் நகரங்கள்ல மட்டும் தான் கிடைக்கணும்ன்றதெல்லாம் இல்லாம, கிராமங்களையும் சேர்த்து அ ஒரு இனுக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? எல்லா இடத்துலயும் கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்ற ஒரு முனைப்போட இருக்காங்கன்றத பார்க்கிறோம். அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிராவலிங் பஸ் பார்ட்டீஸ் சரிங்களா? பஸ்ஸுலயே வந்து ஹரே கிருஷ்ணா அ ம இது மூமெண்ட் செலிப்ரேஷன் அந்த மாரி கொண்டு வராங்க. அ அங்கே பஸ்ல வந்து கீர்த்தன், அப்புறம் வந்து பகவத்கீதை பாகவதம் லெக்சர்ஸ் பிரசாதம் எல்லாமே வந்து இருக்கும். அது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்கனைசிங் டிராவலிங் பஸ் பார்ட்டீஸ் இந்த யுஎஸ்ஏ அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதாவது 5000 வருடங்களுக்கு முன்னாடி பகவான் கிருஷ்ணர் குடுத்த நாலேட்ஜ எல்லா இடத்துலயும் பிரபுபாதா வந்து அவங்களுக்கு புடிச்ச மாதிரி இப்போ அ அ கல்ச்சர்ல வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாரி அப்படின்னும்போது, நல்ல சாப்பாடு இருக்கணும், நல்ல என்ஜாய்மென்ட் இருக்கணும். அதே சமயத்துல பிலாசபி அதுல கொண்டு வரணும். அப்ப பிரசாதம் இருக்கு, சங்கீர்த்தன், நாம சங்கீர்த்தன் இருக்கு. அது கூட பிலாசபி. இப்ப இதெல்லாம் ஒண்ணா சேரும்போது, பகவான் சேரும்போது பியூரிஃபிகேஷன் இல்லைங்களா? அவங்க நிலைப்பாடு எப்படி ஆகுது? அ ரஜோகுணம், தமோகுணத்திலிருந்து சத்துவகுண நிலைக்கு உயருது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, 1969ல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, பீட்லெஸ் அப்படின்ற ஒரு டீம் சரிங்களா? அவங்களதுலயும் அவர் வந்து ரொம்பவே பிரபுபாதாவுக்கு டிவோட்டியா இருக்காங்க. அ சன்னியாசி ஆகுறேன்றாங்க. ஆனா பிரபுபாதா என்ன சொல்றாங்க, அந்த பீட்லெஸ் அவங்களுக்கும் வந்து நெறைய வந்து ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. இல்ல நீங்க வந்து உங்க ஃபாலோவர்ஸையும் வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்க்கு எடுத்துட்டு வரணும். நீங்க மட்டும் சன்னியாசி ஆகுறதுன்றது அவ்வளவு உசித்தம் இல்ல அப்படின்ற மாரி சொல்லி அவங்களோட ஃபாலோவர்ஸையும் சேர்த்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்க்கு
பிரபுபாதா கொண்டு வந்தாங்கன்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? கேம் டு அதுக்கப்புறம் லண்டன் வந்தாங்க. சரிங்களா? அந்த மாதிரி நிறைய ஒரு கண்ட்ரிக்கும் பிரபுபாதா வந்து போனாங்கன்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைரக்டா அவங்க வந்து இனிஷியேட் பண்ணது அப்படின்றது பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி 5000 டிசைபிள்ஸ்க்கு அவங்க டைரக்டா பிரபுபாதாவே இனிஷியேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அதில் வந்து எந்த ஒரு நேஷனாலிட்டி இந்த கண்ட்ரி உள்ளவங்க தான் இந்த சம்பிரதாயத்தில் உள்ளவங்க தான் அப்படிலாம் கிடையாது. அதாவது நேஷனாலிட்டி பார்க்கல, ரேசஸ் பார்க்கல, சரி ரிலீஜியஸ் பேக்ரவுண்ட்ஸ் எதுவுமே பார்க்கல. விருப்பம் இருக்கா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல அவங்களுக்கு என்ன பண்ணாங்க பிரபுபாதா அவங்க இனிஷியேஷன் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸ்திரம் அதையும் செக் பண்ணுவாங்க. இனிஷியேஷன்ஸ்க்கு முன்னாடி இவங்க ஸ்திரமா இருப்பாங்களா அப்படின்றதையும் நிறைய தடவை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க இனிஷியேஷன்றது கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு தடவை குருவோட கனெக்ட் ஆயிட்டோம்னா குரு வந்து நம்மளோட பாபங்களை எடுத்துப்பாங்க. ஏன்னா நம்ம பாபங்கள் இல்லாம இருந்தா தான் பகவானை அடைய முடியும் இல்லைங்களா பக்தி சேவையில. அப்போ அதனால ரொம்ப ரெஸ்பான்சிபிளான வாழ்க்கை நம்ம வாழணும். தெரிஞ்சோ தெரியாமல பாபங்கள் செஞ்சோன்னா அது குருவை வந்து அஃபெக்ட் பண்ணும். அதனாலதான் எப்பயுமே வந்து ஸ்திரமா இருக்காங்களான்றதை செக் பண்ணிட்டு அதுக்குதான் ஷெல்டர் ஆஸ்பைர் ஃபர்ஸ்ட், அப்புறம் ஷெல்டர் நுண்ணிப்பா கவனிப்பாங்க. நம்மளோட ஆக்டிவிட்டிஸ் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்ல ரொம்ப இன்வால்வ் ஆகுறோமா அதெல்லாம் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இனிஷியேஷன்றதை வந்து கொடுப்பாங்க. அப்புறம் டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம நல்லபடியா ஈடுபடுறோமா. சர்வீஸ்ன்றது வெறும் பூஜை பண்றது பகவானுக்கு அது மட்டும் அடங்காது. இன்னும் அத கம்பேஷனோட இருக்கோமா. இந்த உலகத்துல யாரெல்லாம் இன்னும் வந்து பக்தி மார்க்கத்துக்கு வரலையோ அவங்களையும் வந்து நம்ம பக்தி மார்க்கத்துக்கு கூப்பிட்டு வரணும். அதுதான் உண்மையான சர்வீஸ் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி சர்வீஸ் ஆட்டிடியூடோட நிறைய ப்ரீச்சிங் பண்ணணும், நிறைய புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணணும், நிறைய யார் யாருக்கெல்லாம் கிருஷ்ண பக்தியை கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அதுக்கு நிறைய பிரயத்தனை பண்ணணும். பொதுவா பாத்தீங்கன்னா கோயில உள்ள சன்னியாசிகள் வந்து எப்பயுமே வந்து ரொம்ப ஃப்ரீயா இருப்பாங்க. இப்போ ஃபேமிலி லைஃப்ல தான் ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமா இருக்கும். ஆனா வந்து கோயில் வந்து இருக்கிற அந்த பிரசிடென்ட் அப்புறம் அங்க உள்ள டிசைபிள்ஸ்க்குலாம் வந்து அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் இருக்காது அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா அது கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்ட். ஏன்னா வந்து நம்ம எல்லாரையும் விட நம்மளுக்கு ஒரே ஒரு ஃபேமிலி அதை பாத்துக்கிறது மட்டும்தான். ஆனா டெம்பிள் உள்ளவங்களுக்குன்றது நிறைய, அதாவது புக் டிஸ்ட்ரிபியூஷன் இவ்வளவு பண்ணணும், நிறைய ப்ரீச்சிங் பண்ணணும், டெம்பிள ரன் பண்ணணும் அப்படின்னும் போது அவங்களுக்கு இன்னும் அதிகம் ரெஸ்பான்சிபிலிட்டி உண்டு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா இருக்கும் பட்சத்துல இனிஷியேஷன் அப்படின்றது கிடைக்கும். இனிஷியேஷன்றதோட பேர் என்னன்னா ஸ்டார்டிங். இனிஷியேட் பண்றாங்க அப்படின்றதான். இனிஷியேஷன் வாங்கிட்டதுக்கு அப்புறம் இனிஷியேஷன் வாங்கிட்டோம் இனிமே நம்மளுக்கு வந்து ஒண்ணும் இல்லை அப்படின்னு நினைச்சோம்னா அது ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. இனிஷியேட் அப்படின்றது டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம இனிஷியேட் ஆகிருக்கோம். குருவுக்கு அவங்க சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நம்ம 100% 200% எஃபர்ட் போட்டு நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது ஒரு தாத்பரியம். பகவானை பக்தி மார்க்கத்துல நம்ம வழிபடணும். இதுக்கெல்லாம் ஆரம்பம் தான் இனிஷியேஷன். அப்போ தூக்கம் பசி இதெல்லாம் வந்து பொருட்படுத்தாது செய்யணும் இந்த வேலைகளை அப்படின்றதுதான் தாத்பரியம். அப்ப இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் செக் பண்ணிட்டு இனிஷியேஷன் கொடுப்பாங்க. ஆனா எதை பார்க்க மாட்டாங்க, அவங்க எந்த கண்ட்ரி, எந்த ரிலீஜியன், எந்த ரேஸ் அதெல்லாம் வந்து அவங்க பார்க்க மாட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்புறம் பகவானை பத்தி தினமும் வந்து ப்ரீச் பண்றது அப்படின்றது. அப்ப ஃபார்மல் லெக்சர்ஸ் பிரபுபாதா கொடுத்தது வந்து 2200. சரிங்களா? அது வந்து ரெக்கார்டட் ஆயிருக்கு. அதே வந்து இன்ஃபார்மல் அப்படின்றது 1300 லெக்சர்ஸ் வந்து பிரபுபாதா கொடுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அப்புறம் வந்து பக்தி வேதாந்த இன்ஸ்டிடியூட் அப்படின்றது வந்து ஆரம்பிச்சிருக்காங்க பிரபுபாதா. அதுல ஃபுல் அண்ட் ஃபுல் சயின்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன் பத்தின விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். இதுல பக்தி வேதாந்த இன்ஸ்டிடியூட் இதெல்லாம் வந்து அச்சீவ்மெண்ட்ஸ் ஆஃப் பிரபுபாதா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. சரிங்களா? அப்புறம் நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சயின்டிஸ்ட் அந்த மாதிரி ரிப்போர்ட்டர்ஸ், ரிலீஜியஸ் லீடர்ஸ் அவங்க வந்து நிறைய சேலஞ்சிங் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. சிலவங்க ஹம்பிளா வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற பட்சத்துல கேட்பாங்க. யார் எப்படி கேட்டாலும் அவங்களுக்கு பிரபுபாதா கரெக்டான ஆன்சர்ஸ் கொடுப்பாங்க அவங்க கேட்ட விதத்துக்கு ஏற்ற மாதிரியே. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நிறைய அதுதான் என்னன்னா skillfully manage his international society simply through இது ஒரு விஷயம் என்னன்னா இப்போ உள்ள மாதிரி டெலிபோனோ இல்லைன்னா வந்து மெயில் நெட்டு இதெல்லாம் வந்து அப்போ கிடையாது. இவ்வளவு விஷயங்களையும் பிரபுபாதா எப்படி மேனேஜ் பண்ணாங்கன்னா அதுதான் ரொம்பவே ஒரு சிறந்த ஒரு விஷயம். என்னன்னா he skillfully managed his international society simply through letters எழுதி போஸ்ட் பண்ணி அதன் மூலியமா
இந்த ஆர்கனைசேஷன் என்ன பண்ணிருக்காங்க, பிரபுபாதா மேனேஜ் பண்ணிருக்காங்க. அதுவும் ஸ்கில்ஃபுல்லி, திறன்பட மேனேஜ் பண்ணிருக்காங்க அப்படின்றது பார்க்கலாம். அப்புறம் பர்சனல் மீட்டிங்ஸ், அப்பப்போ அந்த டெம்பிள் பிரசிடென்ட்ஸோட எல்லாம் பர்சனல் மீட்டிங்ஸ் வச்சு பிரபுபாதா வந்து இதை வந்து திறன்பட கவனிச்சிருக்காங்கன்றத பார்க்கலாம். அப்பெல்லாம் என்ன கிடையாது, டெலிஃபோன் கூட கிடையாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த லெட்டர்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா என்னென்னலாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, எப்படி மேனேஜ் பண்றது, மேனேஜ்மெண்ட், அட்மினிஸ்ட்ரேஷன் சைடு, அப்புறம் பிலாசபிக்கல்ல யாருக்காவது ஏதாவது சந்தேகம், கொள்கைகள்ல கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருந்துன்னா அதெல்லாம் வந்து தெளிவுபடுத்துறது. அப்புறம் அவங்களுக்கு பர்சனல் இஷ்யூஸ், இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருக்கிறதுல அவங்களுக்கு ஏற்படுற ஸ்ட்ரகிள், சரிங்களா, என்னால இதை வந்து ஃபாலோ பண்ண முடியல அப்படின்ற விஷயம் என்னன்னா அதை எப்படி ஓவர் கம் பண்றது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பிரபுபாதா அவங்களோட டிவோட்டிஸ்க்கு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் இன்னைக்கும் வந்து இப்ப பிரபுபாதா இல்லைன்னாலும் கூட அந்த லெட்டர்ஸ் வந்து நம்மளுக்கு எப்பயுமே ஒரு கைட்லைன்ஸா இருக்கும். எப்படி கிருஷ்ணர் வந்து நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பகவத்கீதையில கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி பக்தி எப்படி வந்து எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கிறது, அதுல ஏற்படுற குறைபாடுகளை எப்படி சரி பண்றதுன்னா பிரபுபாதாவோட 6000 லெட்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கு அப்படின்ற நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜெகநாதரோட ரத யாத்திரைய எல்லா இடத்துலயும், எங்கெல்லாம் இஸ்கான் டெம்பிள் இருக்கோ அங்கெல்லாம் ரத யாத்ரா, சரிங்களா. முன்னாடி எங்க மட்டும் இருந்தது, பூரி ஜெகநாத் மந்திர்ல மட்டும் நடந்தது இல்லைங்களா. அது வந்து இப்போ எல்லா கோயில்லையும், அதுவும் 5 வயதுல தன்னோட வீட்டுல அடம் பண்ணி அவங்க அப்பா அம்மா கிட்ட கேட்டு ஒரு சின்ன குட்டி ரத்தம் வாங்கி கூட இருந்த நண்பர்களோட செலிப்ரேட் பண்ண விஷயம் இல்லைங்களா. அது அவங்க என்ன பண்ணிருக்காங்க, பெருசா போனதுக்கு அப்புறம் எல்லா இஸ்கான் டெம்பிள்லயும் ரத யாத்திரா வந்து அவங்க கொண்டு வந்தாங்க அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் 1971ல மாஸ்கோல அவங்க வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் வந்து அவங்க ஆரம்பிச்சாங்க அப்படின்றத பார்க்கலாம். அப்புறம் கோவிந்தாஸ் வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட், ஓகேங்களா, எங்க வேணாலும் நம்ம இதை பார்க்க முடியும். அதாவது இது வந்து பிரசாதம் அவங்க குக் பண்ண கோவிந்தாஸ் ரெஸ்டாரண்ட் எல்லா இடத்துலயுமே நம்மளால பார்க்க முடியும். மும்பைல இருக்கு, பெங்களூர்ல இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன், மாயாப்பூர்ல உண்டு, ஈவன் இங்க துபாயில எல்லா இடத்துலயுமே வந்து கோவிந்தாஸ் ரெஸ்டாரண்ட் உண்டு. அங்க என்ன தாத்பரியம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, பிரசாதமும் ஆக்குவாங்க, அதை தான் அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க, சரிங்களா. சாத்வீக உணவு தான், நோ ஆனியன் கார்லிக் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உள்ளடங்கிய விஷயங்கள். அப்போ கோவிந்தா ரெஸ்டாரண்ட் ஆல் ஓவர் த வேர்ல்டு, என்ன வேர்ல்டு ஃபுல்லா என்ன சாப்பிட விருப்பப்படுவாங்க, நல்ல ராஜசிக் ஃபுட்டு, தாமசிக் ஃபுட்டு இல்லைங்களா, நான்வெஜ், அப்புறம் வந்து நிறைய விஷயங்கள்லாம் விருப்பப்படி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க இல்லைங்களா. ஆனா உலகம் முழுக்க ஒரே செயினா கோவிந்தாஸ் ரெஸ்டாரண்ட் அப்படின்றத பிரபுபாதா உருவாக்குனாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம், சரிங்களா. அப்புறம் சண்டே ஃபீஸ்ட் அப்படின்றத எல்லா இஸ்கான் டெம்பிள்லயும் வந்து கொண்டு வந்தாங்க. அப்ப கூடவே வந்து ஸ்பிரிச்சுவல் மியூசிக் லெக்சர்ஸ், நிறைய பேர் சொல்றது இதுவாதான் இருக்கும், நான் வந்து பிரசாதத்துக்காக தான் நான் வந்து சண்டே இஸ்கானுக்கு போவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அங்க போய் அந்த பிரசாதம் எடுத்துக்கும் போது அந்த ஸ்பிரிச்சுவல் மியூசிக், கீர்த்தன், லெக்சர்ஸ் இதெல்லாம் கேட்கும் போது அவங்களுக்கு அந்த ஆன்மீகத்துல முன்னேற்றம் ஏற்பட்டுரும். அப்புறம் பிரசாதம் எடுத்துக்கும் போதும் நம்மளுக்கு பியூரிபிகேஷன் கிடைக்கும் இல்லைங்களா. அப்ப இதெல்லாம் என்ன பண்ணும், அந்த சோலை வந்து பியூரிஃபை பண்ணும். அதனால அவங்க என்ன பண்ணிடுவாங்க, கொஞ்ச நாள் வந்தாலும் பிரசாதத்துக்காக, அப்புறம் பாத்தீங்கன்னா டிவோட்டிஸா இருப்பாங்க அவங்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய ஃபார்ம்ஸ் இதெல்லாம் வந்து அவங்க கொண்டு வந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதாவது பசுமாட்டை வந்து நல்லபடியா வளர்க்கிற விதம் இதெல்லாம் வந்து எடுத்துக்கிறது. அதுக்கப்புறம் கிட்ஸுக்குன்னு அவங்க பண்ணது வந்து ஸ்கூல்ல எல்லாம் வந்து பிரைமரி செகண்டரி எஜுகேஷன்ஸ் எல்லாம் வந்து குருகுலம் ஸ்டைல்ல கொண்டு வந்தாங்க. அதாவது வேதத்தை வந்து கொண்டு வந்தாங்க. எஜுகேஷன் இந்த பிரின்சிபல் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ், டிவோஷனல் சர்வீஸோட சேர்த்து அவங்களுக்கு அகாடமிக்ஸும் கொடுக்கறது. ஈவன் இப்ப கூட வந்து மாயாப்பூர்ல, அப்புறம் வந்து மும்பைல அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குருகுல் இருக்கு. அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அகாடமிக்ஸும் உண்டு, அதே சமயத்துல டிவோஷனல் சர்வீஸோட சேர்ந்து ஸ்டடிஸும் உண்டு. அகாடமிக்ஸ் வேணான்னு இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டிவோஷனல் சர்வீஸ், வேதம் இதெல்லாம் வந்து கத்துக்கிற விஷயங்களும் அங்க உண்டு, சரிங்களா. இந்த மாதிரி நிறைய குழந்தைங்களுக்கு, ஏன்னா குழந்தைகள் வந்து சரிவர இருக்கணும் ஸ்பிரிச்சுவல்ல அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம கொடுக்கிற ஒரு மிக உயர்ந்த நம்பிக்கை அசட் நம்மளோட கிட்ஸுக்கு, நம்ம இல்லாத பட்சத்துல அவங்களை காப்பாத்துறது ஆன்மீகம் தான். பகவான் அந்த ஸ்பிரிச்சுவல் இது கான்ஃபிடன்ஸ் அந்த இது இருந்ததுனாலே, சப்போர்ட் ப்ராக்ரஸ் இருந்ததுனாலே அவங்களால எந்த ஒரு சுச்சுவேஷனும் பிரகலாத் மகாராஜ் மாதிரி கையாள முடியும், சரிங்களா. ஆனால் நம்ம கொடுக்கறதுன்றது அதுதான் ரொம்பவே உயர்ந்ததா இருக்கும் நம்ம குழந்தைங்களுக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1974ல பாத்தீங்கன்னா ஒரு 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 இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ட்ரீட் டாக்ஸோட, நாய்களோட சண்டை போட்டு ஃபுட்டை வந்து எடுத்து ஹியூமன் சாப்பிட்ற அளவுக்கு ரொம்பவே வந்து
புவரா இருந்திருக்காங்க அந்த சொசைட்டில. அப்போ அதை பார்த்த உடனே பிரபுபாதா என்ன பண்ணாங்கன்னா அவங்களோட ஃபாலோவர்ஸ்க்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க, எந்த இடத்துல எப்போ வந்து கலாமிட்டிஸ் ஏற்பட்டாலும், அதாவது பசி இருந்தாலும் அந்த இடத்துல கண்டிப்பா பிரசாத விநியோகம் இருக்கணும் அப்படின்றது ரொம்பவே ஸ்ட்ரிக்டா அவங்க டிசிபிள்ஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனாலதான் எப்பயுமே பாத்தீங்கன்னா எந்த இடத்துல கெலாமிட்டிஸ் இருந்தாலும், ஒரு வெள்ளம் இல்ல வேற ஏதாவது ஒரு நேச்சுரல் கெலாமிட்டிஸ், இப்ப கூட இந்த வார் ஒண்ணு நடந்தது இல்லைங்களா, அப்ப கூட பாத்தீங்கன்னா பிரசாதம் டிஸ்ட்ரிபியூஷன் திறன்பட அவ்வளவு சண்டையிலையும் எல்லாரும் பயந்துகிட்டு அண்டர் கிரவுண்ட்ல போயிட்டு ஒளிஞ்சு இருந்தாங்கன்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. ஆனாலும் அங்க உள்ள இஸ்கான் டெம்பிள்ல உள்ளவங்க என்ன பண்ணாங்க, எதற்கும் பயப்படாம பிரசாத விநியோகத்தை அவ்வளவு திறன்பட ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை கீர்த்தனமா பாடிக்கிட்டு சந்தோஷமா அதை வந்து செஞ்சு எல்லாருக்கும் வந்து கொடுத்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி நிறைய இடத்துல யாரெல்லாம் வந்து கஷ்டப்படுறாங்களோ வீடுகளில், அதாவது ஹோம்லெஸ் பீப்புள், அப்புறம் நிறைய இந்த உணவுக்காக கஷ்டப்படுறவங்களுக்குலாம் கண்டிப்பா வந்து உணவு கொடுக்கணும் அப்படின்றத வந்து பிரபுபாதா வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா. அதே மாதிரி நிறைய மியூசிக் ஆல்பம்ஸும் வந்து பிரபுபாதா 20 ஆல்பம்ஸ் வந்து டிவோஷனல் மியூசிக்ல அவங்க ரெக்கார்ட் பண்ணிருக்காங்கன்றத பார்க்கிறோம். அப்புறம் 108 டெம்பிள் வந்து அவங்க 6 கான்டினென்ட்ஸ்ல கட்டியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. அப்புறம் ஒரு கோயிலுமே டெய்டி வர்ஷிப், அதாவது விக்கிரக வழிபாட்டை திறன்பட அதுக்குன்னு ஒரு நிர்ணயம் கொடுத்து அதன் படிக்கு அதை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுல அவங்க கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் எதனால அவங்களுக்கு வந்து அவ்வளவு ஸ்திரமா விட்டு கொடுக்காம இருந்தாங்கன்னா அவங்க அப்பா அந்த மாதிரி அவங்கள எல்லாத்தையுமே ஃபீட் பண்ணி கொடுத்ததுனால, விக்கிரக வழிபாடுல இருந்து இல்லைங்களா நிறைய விஷயங்கள் அவங்க வந்து சொல்லி கொடுத்து வளர்த்தது. அதான் அந்த சம்ஸ்காரம் அப்படின்னு ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா புக்ஸ், நிறைய புக்ஸ் வந்து பிரபுபாதா எழுதியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா 70 புக்ஸ் வந்து மோர் தென் 70 புக்ஸ் வந்து பிரபுபாதா வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் ரிலேட்டடா எழுதியிருக்காங்க, தூக்கத்தெல்லாம் விட்டு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. டசன்ஸ் ஆஃப் ப்ராமினன்ட் ஸ்காலர்ஸ் அண்ட் எஜுகேட்டர்ஸ் ஃப்ரம் லீடிங் யூனிவர்சிட்டி பிரைஸ் ஹிஸ் புக்ஸ். அதை வந்து படிச்சவங்க எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்க, அது வந்து ரொம்பவே என்ன சொல்றது ப்ராமினன்ட், அதாவது அது புகழ்ந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து ரொம்பவே நம்ம எல்லாருக்கும் ஒரு இது பகவத்கீதை நம்ம ஒரு மேனுவல் சொல்றோம் இல்லைங்களா, மோட்டிவேஷனல் தெரப்பின்றோம் இல்லைங்களா, பகவானை பத்தி பிரபுபாதா என்ன புக்ஸும் அந்த அளவுக்கு என்ன கொடுத்திருக்கு, எல்லாருக்கும் ஒரு நல்ல உத்வேகத்தை கொடுத்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்புறம் பிபிடி, அதுதான் வந்து பக்தி வேதாந்த புக் ட்ரஸ்ட், அது வந்து 1972ல ஆரம்பிச்சாங்க அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா. அப்புறம் 1976ல பாத்தீங்கன்னா நிறைய லிட்ரேச்சர்ஸ் பிரபுபாதா வந்து கொடுத்திருக்காங்க, அதுவும் 25 லாங்குவேஜஸ்ல. சரிங்களா. எவ்வளவு லாங்குவேஜ், 25 லாங்குவேஜஸ்ல கொடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் வந்து பிரபுபாதோட அச்சீவ்மெண்ட்ஸா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் Srila Prabhupada from his very birth was trained in the strict practice of Bhakti Yoga, and he appears in the succession of gurus that traces back to the original speaking of Bhagavad Gita by Krishna அப்படின்றதெல்லாம் ஒரு சிலவங்க பிரபுபாதாவோட இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் பத்தி கொடுத்த பிரைசிங்கான வார்த்தைகள். சரிங்களா. கோட்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கணும். மகாத்மா காந்தி சொல்லிருக்காங்கல்ல, ஆன்மீக அகராதி பகவத்கீதை அப்படின்ற மாதிரி பிரபுபாதாவோட இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் மூமெண்ட் வந்து நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்க, ரொம்பவே உயர்த்தி சொல்லியிருக்காங்கன்றத நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல நம்ம ஒண்ணு முக்கியமா என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபுபாதா வந்து நிறைய வந்து இக்னோரன்ட் மோட்ல உள்ளவங்களை என்ன பண்ணிருக்காங்க, டிசைபிள்ஸா மாத்திருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். ஈவன் தீஃபா இருந்தவங்க, சரிங்களா, தவறான பழக்கங்களுக்கு உட்பட்டவங்க, இவங்க எல்லாரையும் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க பக்தி மார்க்கத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, அட்வான்டேஜ், அதாவது நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறது என்னது, ஹியூமன் லைஃப் இல்லைங்களா, அது 84 lakh ஸ்பீஷிஸ்ல ரொம்பவே ரேரா கிடைக்கிறது. டேக் அட்வான்டேஜ் ஆஃப் திஸ் ரேர் ஆப்பர்ச்சுனிட்டி ஆஃப் திஸ் ஹியூமன் ஃபார்ம் ஆஃப் லைஃப். There are 84 lakhs different species of life through which we are rotating life after life. 84 லட்சம் இந்த இதுல வந்து 84 lakh ஸ்பீஷிஸ்ல நிறைய நம்ம என்ன பண்றோம், பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்புன்றதே நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கோம். வழி தெரியல, எப்படி வெளியில வருதுன்னு தெரியாம. ஆனா மனிதனா பிறந்த சமயத்தில் மட்டும் டேக் அட்வான்டேஜ் ஆஃப் திஸ் ரேர் ஆப்பர்ச்சுனிட்டி ஆஃப் திஸ் ஹியூமன் லைஃப் ஃபார்ம் ஆஃப் லைஃப். சரிங்களா. அதுல மட்டும்தான் நம்ம என்ன பண்றோம்,
நம்ம பக்தி மார்க்கத்துக்கு நம்மள கொண்டு வரும். அதனால நம்மளுக்கு வழி தெரிய வரும். இந்த பிறப்பு சுழற்சியில இருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்றது. அததான் பிரபுபாதா என்ன பண்ணிருக்காங்க, எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி பிரபுபாதாவோட வாழ்க்கை முழுவதும் பாத்தீங்கன்னா நிறைய கம்பேஷன் நிறைஞ்சிருக்கும். கஷ்டப்படுறவங்க எல்லாரையும் நல்வழிக்கு கொண்டு வரணும், உதவி செய்யணும், அவங்கள பக்தி மார்க்கத்துல கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக நிறைய பாடுபட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதற்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அவங்க இந்த லாஸ்ட் செகண்ட் அவங்களோட வாழ்க்கையில அது வரைக்கும் என்ன பண்றாங்க, அவங்க கடைசி மூச்சு வரைக்கும் அந்த டிக்டாஃபோன் அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா, மைக்ரோஃபோன், அதை பக்கத்துல வச்சிருக்காங்க. டிசைபிள்ஸ்லாம் வேற எந்த ஒரு நிலையும் இல்ல. அவங்களுக்கு பாகவதத்துக்கு டிரான்ஸ்லேஷன் கொடுக்கணும் அப்படின்னு அந்த ஒரு நிலைப்பாடோட அதை சொல்லிக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க, அவங்களோட ஆத்மா பகவானை அடையுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இவன் பரீட்சித் மகாராஜ் என்ன பண்ணாங்க, 7 நாள்ல மரணம்ன உடனே பசியில தூக்கம் இல்ல, தாகம் இல்ல இல்லைங்களா, அவங்க முழுக்க முழுக்க லயிச்சு கேட்டுட்டே இருந்தாங்க இல்லைங்களா. சுகதேவ் கோஸ்வாமி சொன்ன பாகவதத்தை, பிரபுபாதா அந்த பாகவதம் உன்னதமான புராணங்கள்ல பாகவதம் மிகவும் உன்னதமான புராணம். அதை அவங்க என்ன பண்றாங்க, தன்னோட கடைசி மூச்சு வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கான சமாதி எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா விருந்தாவன்ல இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இவ்வளவு மனித சமூகத்துக்கு நன்மைகள் செஞ்ச பிரபுபாதா அவங்களோட சமாதி விருந்தாவன்ல இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரி அவுட்ஸ்டாண்டிங் பர்சன் சரிங்களா, சர்க்கிள் த குளோபல் 14 டைம்ஸ், 14 முறை இந்த உலகத்தை அவங்க சுற்றி வந்தாங்க அப்படின்றத பார்க்கிறோம். விசிட்டட் எவ்ரி மேஜர் கண்ட்ரிஸ், எல்லா கண்ட்ரிக்கும் அவங்க போனாங்கன்றதையும் பார்க்கிறோம். இப்ப பில்ட் த ஹவுஸ் இன் விச் த ஹோல் வேர்ல்ட் குட் லிவ் பீஸ்ஃபுல்லி. இப்ப பாத்தீங்கன்னா இஸ்கான் அப்படின்றதுல எல்லாருமே நேஷனாலிட்டி கன்சிடர் பண்ணாம, எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம எல்லாம் ஒரே ஒரு குடும்பம் அப்படின்றத வேர்ல்டு ஃபுல்லா உள்ளவங்க எல்லாரும் இணைச்சிருக்கு. அதுவும் ஒரே ஃபோக்கஸ் என்னன்னா கிருஷ்ணனுக்கு பக்தி செயல் ஈடுபடுறது அப்படின்றதுல இணைச்சிருக்கு. அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க பிரபுபாதா தன்னோட வாழ்க்கைய அதற்காகவே அர்ப்பணம் பண்ணதுனால அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதுதான் பிரபுபாதாவோட செகண்ட் ஹாஃப் லைஃப் பாஸ்ட் டைம்ஸ் நம்ம பார்க்கிறோம். இவ்வளவு சிரமப்பட்டு கொண்டு வந்த இந்த இஸ்கான், இந்த குடும்பம், இப்ப நம்ம எல்லாரும் அதுல இணைஞ்சிருக்கோம். அவசியம் நல்லபடியா இதை இன்னும் நல்ல முறைக்கு கொண்டு போகணும் அப்படின்ற ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம எடுத்துக்கணும். நம்மளால எந்த ஒரு இடையூறும் இந்த இன்ஸ்டிடியூஷன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்க்கு ஏற்படாம பார்த்துக்கணும். இந்த 2 ரெஸ்பான்சிபிலிட்டியும் நம்ம எல்லாருக்கும் உண்டு அப்படின்றதோட இந்த கிளாஸை நம்ம எண்ட் பண்ணலாம். வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.